இயேசுவினால் சந்திக்கப்பட்டு அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும். For that let us all praise God. அதற்காக நாம் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். Now we're going to sing the last English song. There's going to be a meeting in the air. இப்போது கடைசி ஆங்கில பாட்டை நாம் பாட போகிறோம். There is going to be a meeting in the air, in the sweet, sweet by and by. I am going to meet you over there, in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, 'twill be glorious, I do declare. And God's own Son will be the leading one in that meeting. In the air, there is going to be a meeting in the air, in the sweet, sweet by and by. I'm going to meet you over there, in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, 'twill be glorious, I do declare. And God's own Son will be the leading one in that meeting in the air. Once more, loudly. There is going to be a meeting in the air, in the sweet, sweet by and by. I am going to meet you over there, in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, 'twill be glorious, I do declare. And God's own Son will be the leading one in that meeting in the air. The Bible says when Jesus comes, he won't come all the way to the earth second time. He will come halfway and we will go halfway and meet him in the air. இயேசு இரண்டாம் முறை வரும்போது அவர் பூமி வரைக்கும் இறங்கி வரமாட்டார். அவர் மத்திய ஆகாயம் வரைக்கும் பாதி தூரம் தான் வருவார். நாம் பறந்து போய் அவரை மத்திய ஆகாயத்தில் சந்திப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. So that's called the meeting in the air. அதுதான் வானத்தில் நடைபெற போகிறதான அந்த சந்திப்பு. So when I meet Jesus in the air, I will also meet you over there. That's what the song says. இந்த பாட்டு சொல்லுகிறது, நான் மத்திய வானத்தில் இயேசுவை சந்திக்கும் போது நான் அங்கே உங்களையும் நான் சந்திப்பேன் என்று இந்த பாட்டு சொல்லுகிறது. There will be such glorious singing that you would not have heard such singing in this world. எவ்வளவு மகிமையான பாடல் அப்பொழுது நடைபெறும் என்றால், அப்படிப்பட்ட பாடலை இந்த உலகத்திலே நாம் எங்கேயுமே எப்பொழுதுமே கேட்டிருக்கவே முடியாது. We won't be singing this song in heaven. பரலோகத்திலே இந்த பாட்டை நாம் பாட மாட்டோம். It's written, such singing you will hear. We won't sing this song after going to heaven. There's going to be a meeting. We won't sing that. பரலோகத்துக்கு போன பிற்பாடு there's going to be a meeting, ஒரு சந்திப்பு நடைபெற போகிறது என்று நாம் பாட மாட்டோம். Another song. வேறொரு பாட்டை பாடுவோம். What song? அது என்ன பாட்டு? I don't know. எனக்கு தெரியாது. But we are going to sing. ஆனால் நாம் பாட போகிறோம். But the beauty of that song is, ஆனால் அந்த பாட்டினுடைய அழகு என்னவென்றால், Now you don't know the song, I don't know the song. எனக்கும் அந்த பாட்டு தெரியாது, உங்களுக்கும் அந்த பாட்டு தெரியாது. Jesus only knows the song. இயேசுவுக்கு மட்டும் தான் அந்த பாட்டு தெரியும். When we go to heaven, பரலோகத்துக்கு நாம் போகும்போது, no practice. Practice எல்லாம் தேவையில்லை. Jesus will say 1 2 3 let us start. We won't ask Jesus what song number Jesus. We will all start and we'll sing a perfect song, no mistakes. இயேசு 1 2 3 ஸ்டார்ட் என்று சொல்லும்போது என்ன பாட்டு பாட்டு நம்பர் சொல்லவே இல்லையே என்று நாம் கேட்க மாட்டோம். நாம் எல்லாருக்கும் என்ன பாட்டு பாடணும் அப்பொழுது தெரியும். அதற்கு பிராக்டிஸும் தேவையில்லை, ஆனால் அது நேர்த்தியான பூர்ணமான ஒரு பாட்டாக இருக்கும். That's the perfection of synchronization. அதுதான் இந்த ஒத்து இசைந்து போவதனுடைய பூரணமாக இருக்கும். So with that hope we are going to sing together with Jesus there our wedding song. With that hope we'll sing this song. நாம் அங்கே இயேசுவோடு கூட நம்முடைய கல்யாண பாட்டை விவாக பாட்டை பாட போகிறோம் என்கிற அந்த நம்பிக்கையோடு இப்பொழுது இந்த பாட்டை பாடுவோம். Everyone loudly. There is going to be a meeting in the air, in the sweet sweet by and by. I am going to meet you over there, in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, 'twill be glorious, I do declare. And God's
Lord's own song will be the leading one in the meeting in the air. Again, there is going to be a meeting in the air in the sweet, sweet by and by. I'm going to meet you over there in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, till be glorious I do declare. And God's own son will be the leading one in that meeting in last the time, air. There is going. There is going to be a meeting in the air in the sweet, sweet by and by. I am going to meet you over there in that home beyond the sky. Such singing you will hear, never heard by mortal ear, to be glorious I do declare. And God's own son will be the leading one in that meeting in the and air. God's own son. And God's own son will be the leading one in that meeting in the God's air. Own son. And God's own son will be the leading one in that meeting in the air. Hallelujah. Hallelujah. Now we will sing song number 6. இப்பொழுது ஆறாவது பாட்டை நாம் பாடுவோம். உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னாலே ஒன்றும் இயலாதையா. உந்தன் நன்மையாலே நித்தம் முடி சூட்டி என்னை வல்லமையால் நிரப்புமையா. உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னாலே ஒன்றும் இயலாதையா. உந்தன் நன்மையாலே நித்தம் முடி சூட்டி என்னை வல்லமையால் நிரப்புமையா. ஒரு க்ஷணமும் முகம் மறைத்தாலே அந்த க்ஷணமே நான் வாடி போவேனே. இந்த இருள் சூழும் உலகத்தில் என் மீதிலே உந்தன் முகருடி சட்டுமே. உந்தன் பலனின்றி உந்தன் கிருபையின்றி என்னாலே வாழ இயலாதையா. உந்தன் சத்துவத்தால் நித்தம் இடை கட்டி கரம் பிடித்தன்னை நடத்தும் ஐயா. உந்தன் பலனின்றி உந்தன் கிருபையின்றி என்னாலே வாழ இயலாதையா. உந்தன் சத்துவத்தால் நித்தம் இடை கட்டி கரம் பிடித்தன்னை நடத்தும் ஐயா. Now we're going to sing the song again. இப்போது இந்த பாட்டை நாம் மறுபடியும் பாட போகிறோம். This is a song that expresses our dependency on God. தேவன் மேல் நாம் எவ்வளவு சார்ந்து கொள்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகிற ஒரு பாட்டு இது. God likes us to be dependent on him. நாம் அவர் மேல் சார்ந்திருப்பது தேவனுக்கு மிகவும் பிடிக்கும். Without your grace, without your companionship, I can't survive, O God. ஆண்டவரே, உம்முடைய கிருபை இல்லாமல் உம்முடைய துணை இல்லாமல் நான் என்னால் வாழ முடியாது ஆண்டவரே. As I said in the morning, let not only our mouths sing, let our hearts sing. காலையிலே நான் சொன்னது போல இதை நம்முடைய வாயினால் மாத்திரம் பாட வேண்டாம், நம்முடைய இருதயத்திலிருந்து பாடுவோம். வாய் மாத்திரம் பாடினால் நாம் பாடாதது போலதான் தேவனுடைய பார்வையில். If only our mouth sings, it is like it's not like a song in God's sight. நாம் நம்முடைய இருதயம் பாடுவதுதான் தேவன் கேட்கிற குரல், அதுதான் அவருடைய மியூசிக். The singing from our heart is the music and the song that God hears. ஆகையால் நம்முடைய இயலாமையை தெரிவித்து அவரை சார்ந்து கொண்டு நாம் பாடுவோமாக. So revealing our inability to him, let's depend on him and sing this song. உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னாலே ஒன்றும் இயலாதையா. உந்தன் நன்மையாலே நித்தம் முடி சூட்டி நீங்கள் எல்லாரும் சத்தமாய் பாடுங்கள். உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னாலே ஒன்றும் இயலாதையா. உந்தன் நன்மையாலே நித்தம் முடி
ஒரு க்ஷணமும் முகம் மறைத்தாலே அந்த க்ஷணமே நான் பாடி போவேனே. இந்த இருள் சூழும் உலகத்தில் என் மீதிலே உந்தன் முகப்பிரபை வீச. நீங்கள் எல்லாரும் பாடுங்கள். உந்தன் பயமின்றி உந்தன் கிருபையின்றி என்னால் இயலாதையா, உந்தன் சத்துவத்தால் நித்தம் இடை கட்டி கரம் பிடித்தேன். வெரி குட். மறுபடியும் ஆரம்பத்திலிருந்து. தயவின்றி உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னால் அவரை சார்ந்து கொண்டு பாடுங்கள். உந்தன் நன்மையாலே நித்தம் முடி சூட்டி என்னை வல்லமையால் நிரப்பும் ஐயா. மறுபடியுமாக உந்தன் தயவின்றி உந்தன் துணையின்றி என்னாலே ஒன்றும் இயலாதையா, உந்தன் நன்மையாலே நித்தம் முடி சூட்டி என்னை வல்லமையால் நிரப்பும் ஐயா. ஒரு க்ஷணமும் முகம் மறைத்தாலே அந்த க்ஷணமே நான் பாடி போவேனே. இந்த இருள் சூழும் உலகத்தில் என் மீதிலே உந்தன் முகப்பிரபை வீசட்டுமே. உந்தன் பலனின்றி உந்தன் கிருபையின்றி என்னாலே வாழ இயலாதையா, உந்தன் சத்துவத்தால் நித்தம் இடை கட்டி கரம் பிடித்து என்னை நடத்தும் ஐயா. உந்தன் பலனின்றி உந்தன் கிருபையின்றி என்னாலே வாழ இயலாதையா, உந்தன் சத்துவத்தால் நித்தம் இடை கட்டி கரம் பிடித்து என்னை நடத்தும் ஐயா. அல்லேலூயா. In the incense altar there is a small wall across the top. தூபபீடத்திலே அதன் மேற்பகுதியிலே ஒரு சின்ன சுவர் போன்ற ஒரு சுற்று பகுதி இருக்கிற. ரிவர்ப் டிலே ஏதாவது போட்டிருக்கா? வேண்டாங்க, எக்கோ அடிக்குது. இட்ஸ் கால்ட் அ க்ரௌன். அது ஒரு கிரீடம் என்று சொல்லப்படுகிறது. யூ நோ வை இட்ஸ் தேர்? ஏன் அது அங்கே இருக்கிறது தெரியுமா? தி இன்சென்ஸ் ஷுட் நாட் ஃபால் ஆஃப். அந்த தூப வர்க்கம் அது கீழே விழுந்து விட கூடாது என்பதற்காக. So it's a small wall that protects the incense and keeps it on the altar. அது ஒரு சின்ன சுற்றுச்சுவர் போல இருந்து அந்த தூப வர்க்கங்கள் கீழே விழுந்து விடாதபடி அந்த தூபபீடத்தின் மேலேயே இருக்கும்படியாக உதவி செய்கிறது. Sometimes our prayer falls off. சில நேரங்களில் நம்முடைய ஜெபம் கூட அப்படி கீழே விழுந்து விட கூடியது. When எப்பொழுது? When our minds go astray. நம்முடைய மனது வழி தப்பி போகும்போது. We will be saying something with the mouth, muttering something with the mouth, but our minds will be somewhere else. நாம் நம்முடைய வாயினால் ஏதோ ஒன்று சொல்லிக் கொண்டிருப்போம், உளறிக் கொண்டிருப்போம், ஆனா நம்முடைய மைண்ட், நம்முடைய மனது எங்கேயோ இருக்கும். Very often it happens. அடிக்கடி இது நடக்கும். Which means our incense altar does not have a wall or crown. அது அர்த்தம் என்னவென்று சொன்னால் அந்த தூபபீடத்தின் மேல் அந்த crown, அந்த திரணைகள் இல்லை. அப்போ சோ நவ் வி ஆர் கோயிங் டு பில்ட் தட் வால் இன் our minds. இப்பொழுது நம்முடைய மனதிலே அந்த சுவரை நாம் கட்டி எழுப்ப போகிறோம். As we did in the morning, we are going to strengthen our minds by not opening our mouth but opening our minds. காலையில் நாம் செய்தது போல இப்பொழுது நம்முடைய வாயை திறவாமல் நம்முடைய மனதை திறந்து அதை பயிற்சி செய்ய போகிறோம். Close your eyes. கண்களை மூடுங்கள். Now you're going to think of Jesus in your mind. இப்பொழுது நீங்கள் உங்கள் மனதிலே இயேசுவை பற்றி யோசிக்க போகிறீர்கள். See how much you can focus. எவ்வளவு உங்களால் அவர் மேல் உங்களுடைய கவனத்தை செலுத்த முடிகிறது என்று பாருங்கள். Don't think of anything else. வேறு எதை குறித்தும் யோசிக்க வேண்டாம். Just look at Jesus hanging on the cross. சிலுவையில் இயேசு தொங்கி இருப்பதை மாத்திரம் பாருங்கள். Don't open your eyes. உங்கள் கண்களை திறக்க வேண்டாம்.
How much were you able to concentrate? உங்களால் எவ்வளவு உங்கள் கவனத்தை செலுத்த முடிந்தது? Build up the walls, the crown around your incense altar. உங்களுடைய தூபபீடத்தை சுற்றி அந்த திரணையை கட்டி எழுப்புங்கள். Strengthen your minds. உங்களுடைய மனதை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். The Bible says that our minds have a belt. வேதம் சொல்கிறது நம்முடைய மனதுக்கு ஒரு கச்சை இருக்கிறது. We have to tighten that belt, the Bible says. Gird the loins of your mind. அந்த மனதின் அரையை நாம் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்கிறது. So now tighten your mind. எனவே உங்களுடைய மனதை இப்பொழுது நீங்கள் கட்டிக்கொள்ளுங்கள். Again think of Jesus. மறுபடியும் இயேசுவை யோசியுங்கள். Thinking of Jesus is the best thought that can appear in your mind. இயேசுவை பற்றி யோசிக்கிற அந்த சிந்தை தான் உங்களுடைய மனதில் எழும்பக்கூடிய மிக சிறந்த சிந்தை. Bring that best thought out and think of Jesus. அந்த மிக சிறந்த சிந்தையை வெளிக்கொண்டு வந்து இயேசுவை பற்றி தியானியுங்கள். Keep closing your eyes. உங்கள் கண்களை மூடி வைத்திருங்கள். When you think of Jesus, are your emotions stirred up? நீங்கள் இயேசுவை பற்றி யோசிக்கும் போது உங்களுடைய எழுச்சிகள் அது தூண்டப்படுகின்றனவா? He is our future husband. அவர்தான் நம்முடைய எதிர்கால புருஷன். But sin is stealing our hearts away from our future husband. ஆனால் பாவம் நம்முடைய எதிர்கால புருஷனிடத்திலிருந்து நம்முடைய இதயங்களை திருடி கொண்டு போகிறது. Think of him. அவரை குறித்து நினைத்து பாருங்கள். Bring your mind towards him. உங்களுடைய மனதை அவருக்கு பக்கத்தில் கொண்டு வாருங்கள். Your meditation of him is sweet. நீங்கள் அவரை தியானிக்கிற தியானம் இனிமையாக இருக்கிறது. Your meditation on your future husband beautifies you. நீங்கள் உங்களுடைய எதிர்கால புருஷனை குறித்து நினைக்கிற அந்த தியானம் உங்களை அழகாக்குகிறது. Now with the inner man involved, with the mind and the soul involved, we are going to sing the second English song. இப்பொழுது நம்முடைய the third English song. நம்முடைய உள்ளான மனுஷன், அதாவது நம்முடைய ஆத்மாவும் நம்முடைய ஆவியும் சம்பந்தப்பட்டது இணைந்து இந்த மூன்றாவது ஆங்கில பாட்டை நாம் பாட போகிறோம். Teach me to love the beauty of holiness. பரிசுத்தத்தின் அழகை நேசிக்க எனக்கு கற்றுத்தாரும். Holiness has a beauty. பரிசுத்தத்திற்கு ஒரு அழகு இருக்கிறது. Those who appreciate carnal beauty cannot appreciate holiness beauty. மாம்ச அழகை ரசிக்கிறவர்கள் அவர்களால் பரிசுத்தத்தின் அழகை ரசிக்க முடியாது. Those who learn to appreciate carnal beauty will not be holy beauty will not be attracted by carnal beauty. பரிசுத்தத்தின் அழகை ரசிக்க கற்றுக்கொண்டவர்கள் மாம்ச அழகினால் ஈர்க்கப்படவே மாட்டார்கள். So the song says, teach me Lord, I don't know, I want to learn. ஆண்டவரே எனக்கு கற்றுத்தாரும், எனக்கு தெரியாது, நான் கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறது. Give me that strength to hate sin. பாவத்தை வெறுக்கக்கூடிய அந்த பலனை எனக்கு தாரும். Many of us want to enjoy the best of both worlds. நம்மில் பலரும் இரண்டு உலகங்களிலுமே மிக சிறந்ததை நாம் அனுபவிக்க விரும்புகிறோம். No, we can't have both. இரண்டு உலகங்களிலும் மிக சிறந்ததை நாம் அனுபவிக்க முடியாது. If we are trying to have both, we will be hypocrites towards Jesus. நாம் இரண்டுமே ஒரு சேர அனுபவிக்க விரும்பினால் நாம் இயேசுவுக்கு மாயமாலம் பண்ணுகிறவர்களாக இருப்போம். Because Jesus says, don't love the world will separate you from me. ஏனென்றால் இயேசு சொல்கிறார், நீ உலகத்தை நேசிக்காதே, உலகம் உன்னை என்னை விட்டு பிரித்து விடும். So we will sing that song now. அந்த பாட்டை இப்பொழுது நாம் பாடுவோம்.
teach me to love the beauty of holiness. Teach me to hate the passions of sin. Give me the strength to rise up and live for you. Teach me to fight, Lord, you've called me to win. Pleasures of sin, like voices are calling me. Fashions and friends appeal to my soul. My heart is stone, I'm yearning for purity. Humbly I come, Lord, please make me whole. Like a ship that is tossed in a troubled sea, sometimes I feel so far away. But the sinner's friend you will always be. So Savior, cast me not away. Teach me, O Lord, I'm longing for holiness. Strengthen my heart, your strength cannot fail. Help me today, oh help me unto the end. For by your grace, Lord, I'll ever prevail. The second stanza says, my heart is stone. இரண்டாவது சரணம் சொல்லுகிறது, என்னுடைய இதயம் கிழிந்திருக்கிறது. The fashions of this world, இந்த உலகத்தினுடைய fashions. The friends of this world, இந்த உலகத்தினுடைய நண்பர்கள். The sins of this world, இந்த உலகத்தின் பாவங்கள். On one side are calling me, ஒரு பக்கத்தில் இவைகள் எல்லாம் என்னை இழுக்கிறது. On the other side, I want to be holy, மறுபக்கத்தில் நான் பரிசுத்தமாக இருக்க விரும்புகிறேன். Both these are tearing me apart. இந்த இரண்டுமே சேர்த்து என்னை இழுக்க முற்படும் போது என்னுடைய இதயம் அப்படியே கிழிந்து போகிறது. But I still want purity, O Lord. Humbly I come. Please heal my inward parts. ஆனாலும் எனக்கு பரிசுத்தம் வேண்டும் ஆண்டவரே. நான் தாழ்மையோடு உம்மிடத்தில் வருகிறேன். என்னுடைய உள்ளந்திரியங்களை நீர் பரிசுத்தமாக்கும். Now what we are going to do is, we on the stage, we are going to sing this song. இப்பொழுது நாம் என்ன செய்ய போகிறோம் என்றால், ஸ்டேஜில் இருந்து நாங்கள் இந்த பாட்டை பாடுவோம். But you don't sing, you'll pray for holiness. நீங்கள் பாட வேண்டாம், நீங்கள் பரிசுத்தத்துக்காக ஜெபியுங்கள். All those who say I want holiness, stand on your knees. எனக்கு பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லுகிற எல்லாரும் உங்களுடைய முழங்காலில் நில்லுங்கள். I'm a sinner. நான் ஒரு பாவி. I have so many secret sins. எனக்குள்ளே பல ரகசிய பாவங்கள் உண்டு. But deep inside I want to be holy. ஆனால் என்னுடைய இதயத்தின் ஆழத்தில் நான் பரிசுத்தமாய் இருக்க விரும்புகிறேன். Such youth, stand on your knees. அப்படிப்பட்ட வாலிபர்கள் மட்டும் நீங்கள் முழங்காலில் நில்லுங்கள். Now you start praying for holiness. இப்பொழுது நீங்கள் பரிசுத்தத்துக்காக ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Like this song you say, Lord, my heart is stone but I want holiness, oh God. இந்த பாட்டு சொல்லுகிறது போல நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே என்னுடைய இதயம் இரண்டு பக்கங்களால் இழுக்கப்பட்டு கிழிந்திருக்கிறது, ஆனாலும் எனக்கு பரிசுத்தம் வேண்டும். Like a ship that has no anchor, that has strayed and is driven by the waves of the sea and has lost direction, sometimes I feel I'm far away from you, O God. சுக்கான் இல்லாத ஒரு படகை, ஒரு கப்பலை போல அது எப்படி காற்றினால் அலைவுபட்டு அது அங்கும் இங்குமாக அலைவுபடுகிறதோ, நானும் அப்படி தான் அலைவுபட்டு கொண்டிருக்கிறேன், ஆனாலும் எனக்கு பரிசுத்தம் வேண்டும் ஆண்டவரே. But I've heard that you are a friend of sinners. ஆனால் நீர் பாவிகளின் சிநேகிதர் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். So please hold me and bring me back to the shore. எனவே தயவு செய்து என்னை பிடித்துக் கொண்டு என்னை மறுபடியும் கரைக்கு கொண்டு வாரும். Start praying. ஜெபிக்க ஆரம்பியுங்கள். From the depth of your heart, start praying. இதயத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிக்க ஆரம்பியுங்கள். Express your thirst for holiness. பரிசுத்தத்துக்கான உங்கள் தாகத்தை வெளிப்படுத்துங்கள். Your sins are waiting outside for you again. உங்கள் பாவங்கள் வெளியே மறுபடியும் உங்களுக்காக காத்துக் கொண்டிருக்கின்றன. நீங்கள் உள்ள இருக்கும் போது நீங்கள் பத்திரமா இருக்கிறீர்கள், பாவம் உங்களை தொடராது. இப்பொழுதே நன்றாய் சூழ்நிலைகளை பாவித்துக் கொண்டு ஜெபியுங்கள். When you are inside here, you are safe. Sin cannot touch you here. So make use of the situation and pray well. வெளியே போய் அந்த பிசாசை மறுபடியும் சந்திப்பதற்கு முன்பா இங்கே பலனை பெற்றுக் கொள்வோமாக. Before going outside and confronting the devil once again, let's receive that strength here itself. பலவீனனாய் வந்தாய், பராக்கிரமசாலியாய் போவாயா. You came here as a weak person, return as a mighty man. சத்தத்தை உயர்த்தி ஜெபியுங்கள். Lift up your voice and pray. இதயத்தின் ஆழத்திலிருந்து கூப்பிடுங்கள். From the bottom of your heart, call out. பரிசுத்தம் வேண்டும், அது எவ்வளவு வேண்டும் என்று உங்களுக்கு நீங்கள் ஜெபிக்கிற விதம் சொல்லட்டும்.
You need holiness, it's right. But the way you pray, let it reveal how much you need holiness. அந்த இரண்டு குருடர்கள் பார்வை வேண்டும் என்று அவருடைய அவசரத்தையும் அவசியத்தையும் சத்தத்தை கொண்டு வெளிப்படுத்தினது போல நீங்களும் சத்தத்தை உயர்த்தி உங்களுடைய அவசியத்தை வெளிப்படுத்துங்கள். Just like those two blind men reveal their urgency and reveal their need immediately for the sight. Reveal your urgency and reveal your thirst for holiness. நாங்கள் பாடப்போகிறோம், நீங்கள் பாட வேண்டாம், கூப்பிட்டுக் கொண்டு இருங்கள். We will sing, you need not sing, you will cry out for. எல்லா வாலிபர்கள் தயவு செய்து மௌனமாக இருக்க வேண்டாம். All youngsters, we request you, don't be silent. PUBG விளையாடும் போது மாத்திரம் சத்தம் எழும்புதே, அந்த சத்தம் எங்கிருந்து வருகிறது? When you play PUBG, your voice rises up. Where does it come from? இங்க மட்டும் சத்தம் எங்க போச்சு? Where is your voice here? உன்னை மௌனமாக இருக்க வைப்பதே பாவம் தான். Sin is the one which makes you remain silent. இயேசுவின் நாமத்தில் அந்த பாவத்தை எதிர்த்து எழும்பு. In the name of Jesus, rise up against that sin. Oh, Rabba Sati Ankalabau Shabantuda. Like a ship that is tossed in a troubled sea, sometimes I feel so far away. But the sinner's friend, you will always be. So Savior, cast me not away. Teach me, O Lord, I'm longing for holiness. Strengthen my heart, all strength cannot fail. Help me today, oh help me unto the end. For by your grace, Lord, I'll ever prevail. Shabakti dankaraba sabana mankala diya satina. Thank you, Jesus. உங்களுடைய ஜெபம் ஒரு சிறிய ஜெபமாய் இருக்கலாம். Your prayer might be a small prayer. ஒரு பலவீனனுடைய உள்ளத்திலிருந்து எழும்பின ஜெபமாய் இருக்கலாம். It might be a prayer that proceeded out of a weak person's heart. ஆனால் ஒரு பெரிய தேவனுடைய செவிகளில் அது எட்டி இருக்கிறது. But it has reached the ears of a great God. அவர் உன்னை இன்னும் நேசிக்கிறார். He still loves you. உன்னை பற்றி அவருடைய நோக்கம் மாறவில்லை. His purpose concerning you is not changed. இப்பொழுது உன் ஜெபத்திற்கு பதிலாக கர்த்தர் அவருடைய அபிஷேகத்தை தர போகிறார். Now in answer to your prayer, the Lord is going to give you his anointing. அபிஷேகத்தை பெற்ற தேவனுடைய பிள்ளையே, நீ மௌனமாய் இராதே. Anointed child of God, don't remain silent. உன்னுடைய அபிஷேகத்தை அனல் முட்டி எழுப்பு. Kindle your anointing. நெடு நாட்களாக நீ மௌனமாய் இருந்தது போதும். It is enough that you remain silent for a long time. Hirama sakyana hauratya.
உங்களுடைய ரட்சிக்கப்படாத ஃப்ரெண்ட்ஸ் சிலர் கூட அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் இருக்கும் பாவம் என்கிற விஷயத்துல. Even some of your unsaved friends have a self control in the matter of committing sin. சில நேரத்துல பாவம் எல்லாம் பண்ணாம இருக்க அவங்களுக்கு கண்ட்ரோல் இருக்கு. Sometimes they have that control not to sin. எனக்கு அது கூட இல்ல ஆண்டவரே. Lord, I don't even have that. ரொம்ப மோசமான ஒரு ஆள் ஆண்டவரே. I am a very worst person. என்று நீ நினைக்கலாம். You might be thinking like that. ஆனால் அவங்களுக்கு இருக்கிற செல்ஃப் கண்ட்ரோல் ஒரு சின்ன சக்தி தான். But the self control that they have is a small power. ஆனால் உங்களுக்குள்ள இருக்கிறார் அந்த பரிசுத்த ஆவியானவர். But the Holy Spirit who is in you. உங்களை அழைத்ததே நீ மட்டமான ஆள் என்று அறிந்து தான் அழைத்து இருக்கிறார். He called you knowing that you are a worst person. ஏனென்றால் நீ ஜெயிக்க போகிறாய். Because you are going to win. நீ ஜெயிக்கும் போது முழு மகிமை அவருக்கு மட்டும்தான். When you win, the whole glory will go to him. The Bible says, present your body as a living sacrifice. வேதம் சொல்லுகிறது உங்கள் சரீரங்களை ஜீவ பலியாக ஒப்புக்கொடுங்கள். Now we are going to do a small exercise. இப்பொழுது ஒரு சிறிய பயிற்சியை நாம் செய்ய போகிறோம். We are going to mention our body parts and we are going to surrender everything and put it on the altar. நாம் நம்முடைய சரீரத்தின் அவயவங்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு எல்லாவற்றையும் சமர்ப்பித்து அதை பலிபீடத்தின் மேல் வைக்க போகிறோம். So as I say the body, the names of the body parts, you say it also and surrender. நான் அந்த சரீர அவயவங்களின் பெயரை சொல்லும் போது நீங்களும் என்னோடு சேர்ந்து சொல்லி அதை ஒப்புக் கொடுங்கள். Lord, I surrender my hair. ஆண்டவரே, என்னுடைய முடியை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I surrender my eyes. ஆண்டவரே, என்னுடைய கண்களை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I surrender my nose. ஆண்டவரே, என்னுடைய மூக்கை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I surrender my lips. ஆண்டவரே, என்னுடைய உதடுகளை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I surrender my teeth. ஆண்டவரே, என்னுடைய பற்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். Lord, I surrender my ears. கர்த்தாவே, என்னுடைய காதுகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my cheeks. என்னுடைய கன்னங்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my forehead. என்னுடைய நெற்றியை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my tongue. என்னுடைய நாவை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my neck. என்னுடைய கழுத்தை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my shoulders. என்னுடைய தோள்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my hands. என்னுடைய கைகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my torso, the parts between the neck and my waist. என்னுடைய இடுப்புக்கும் என்னுடைய கழுத்துக்கும் நடுவே இருக்கிற அந்த பகுதிகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my legs. என்னுடைய கால்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my fingers. என்னுடைய விரல்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். கை விரல்கள். I surrender my toes. என்னுடைய கால் விரல்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my internal organs. என்னுடைய உள் உறுப்புகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my flesh. என்னுடைய மாம்சத்தை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my muscles. என்னுடைய தசைகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my veins. என்னுடைய இரத்தக்குழாய்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my nerves. என்னுடைய நரம்புகளை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my skin. என்னுடைய சருமத்தை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my beauty. என்னுடைய அழகை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my strength. என்னுடைய பலனை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my stamina. என்னுடைய ஸ்டாமினாவை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my weaknesses. என்னுடைய பலவீனங்களை நான் ஒப்புக் கொடுக்கிறேன். I surrender my nature of sin. என்னுடைய பாவ
சுபாவத்தை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my disobedience. என்னுடைய கீழ்ப்படியாமையை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my stubbornness. என்னுடைய பிடிவாதத்தை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my imaginations. என்னுடைய கற்பனைகளை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my concentration. என்னுடைய தியானத்தை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my thoughts. என்னுடைய சிந்தனைகளை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my thought sequences. என்னுடைய சிந்தனைகளுடைய அடுக்கடுக்கான சிந்தனைகளை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my emotions. என்னுடைய எழுச்சிகளை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender the flame that is inside me that burns for you. எனக்குள்ளே இருந்து உமக்காக பற்றி எரிகிற அந்த நெருப்பை நான் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender everything. ஆண்டவரே, நான் எல்லாவற்றையும் உமக்கு ஒப்புக்கொடுக்கிறேன். In Jesus name. இயேசுவின் நாமத்தில். Keep your eyes closed. உங்களுடைய கண்களை மூடி வைத்திருங்க. Those who have surrendered yourselves like that fully, no part withdrawn, everything for Jesus, you can stand up. என்னுடைய சரீரத்தின் எந்த அவயவத்தையும் நான் எனக்கென்று வைத்து வைக்கவில்லை, நான் முழுமையாக எல்லாவற்றையும் இயேசுவுக்கு கொடுத்து விட்டேன் என்று சொல்லுகிறவர்கள் மாத்திரம் எழுமி நிற்கலாம். All belongs to Jesus. எல்லாமே இயேசுவுக்கு தான் சொந்தம். Now you're going to surrender something more to him. இப்பொழுது இன்னும் சிலவற்றை நீங்கள் அவருக்கு ஒப்புக்கொடுக்க போகிறீர்கள். It's called the extended self. அது நம்முடைய விரிவாக்கப்பட்ட சுயம் என்று சொல்லப்படுகிறது. I surrendered myself now and I'm going to surrender all that is mine now. இப்பொழுது நான் என்னை ஒப்புக்கொடுத்தேன், இப்பொழுது எனக்குரியவைகளை நான் ஒப்புக்கொடுக்க போகிறேன். Lord, I surrender my clothes. கர்த்தாவே, என்னுடைய துணிமணிகளை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். I surrender my mobile. ஆண்டவரே, என்னுடைய மொபைலை நான் ஒப்புக்கொடுக்கிறேன். When you do this, you're not saying I give it away. You're saying I give you the control. அதாவது நீங்கள் இப்படி ஒப்புக் கொடுக்கும்போது நான் இதை விட்டு கொடுத்து விடுகிறேன் என்றல்ல, உமக்கு இதனுடைய கட்டுப்பாட்டை கொடுக்கிறேன் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். I give you my clothes. ஆண்டவரே, என்னுடைய துணிமணிகளை நான் உமக்கு கொடுக்கிறேன். I give you my education. ஆண்டவரே, என்னுடைய படிப்பை நான் கொடுக்கிறேன். I give you my mobile phone. கர்த்தாவே, என்னுடைய செல்போனை நான் உமக்கு கொடுக்கிறேன். I give you my future. கர்த்தாவே, என்னுடைய எதிர்காலத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my family. கர்த்தாவே, என்னுடைய குடும்பத்தை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my friends. என்னுடைய நண்பர்களை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். Everything that has my name amount on it, even if it's my bank account, I give it to you. என்னுடைய பெயரில் என்னவெல்லாம் இருக்கிறது அது bank account ஆ இருந்தாலும் அதை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my money. என்னுடைய பணத்தை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my bible. என்னுடைய பைபிளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my books. என்னுடைய புத்தகங்களை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my apps. என்னுடைய ஆப்ஸை நான் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். I give you my assignments and my projects. என்னுடைய அசைன்மென்ட்ஸ், என்னுடைய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறேன். Let Jesus take everything. இயேசு எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளட்டும். Those is now there's nothing left for me. இப்போது எனக்கென்று எதுவுமே மீந்திருக்கவில்லை. Now there is everything belongs to Jesus. இப்போது எல்லாமும் இயேசுவுக்கு சொந்தம். Those who say amen, lift up both your hands. Amen endru solugiravargal irandu karangaliyum uyathungal. Now you have stood up and you have lifted up both your hands. Now ippozhudhu neengal elumbi nindirukkireergal, ungalude iru karangaliyum uyathi irukkireergal. Now you fully belong to Jesus. Ippozhudhu neengal muluvathumaga Yesuvukku sondam. Now Jesus is walking in our midst. Ippozhudhu Yesu nammudaiya mathiyil nadandhu kondirukkirar. Every hand lifted up tells this Jesus, Lord, we all belong to you. இங்கே உயர்த்தப்பட்டிருக்கிற ஒவ்வொரு கரமும் இயேசுவை பார்த்து, ஆண்டவரே, நாங்கள் எல்லாரும் உமக்கு சொந்தம் என்று சொல்கிறது. Now an anointing is going to come down. இப்பொழுது ஒரு அபிஷேகம் இறங்கி வர போகிறது. What is this anointing saying? இந்த அபிஷேகம் என்ன சொல்கிறது? It is a you are mine anointing. இது நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லுகிற ஒரு அபிஷேகம். So when that anointing comes down, அந்த அபிஷேகம் இறங்கி வரும்போது, Jesus has accepted your sacrifice. இயேசு உங்களுடைய பலியை அங்கீகரித்து விட்டார் என்று அர்த்தம். His fire is going to come upon every part you mentioned just now. நீங்கள் குறிப்பிட்டு சொன்னதான, ஒப்புக்கொடுத்ததான ஒவ்வொரு பகுதியின் மேலும் இப்பொழுது அவருடைய அபிஷேகம் இறங்கி வர போகிறது. Even in your mobile phone, that fire is going to burn. அந்த அக்கினி உங்களுடைய மொபைல் போனிலும் பற்றி எரிய போகிறது. இதோ உலகத்தின் அதிபதி வருகிறான்.
behold the prince of this world comes munadi unodu poradunadhu pola unodu poradumudiyavan varugiran he comes as usual to stay with you like he did before anal kitte vandal unnai kaanum but when he comes near he is not able to find you enendral un sthanathil vera oru ippozhudhu nirkkirar because in your stead someone else is standing avarudaiya per yesu his name is jesus yuddham avarudaiyadu the battle is his sikti ratta pa tiksa kula hasti rat sikti kamo rita ba svalbara makana ta tu கண்களை மூடி கவனித்துக் கொள்ளுங்கள் Close your eyes and listen. இது ஒரு உலர்ந்து போன எலும்புகளின் பள்ளத்தாக்கா இருக்கிறது. This is like the valley of dry bones. ஏதோ சில அபிஷேகம் இறங்குகிறது ஆனா ஜெயம் இல்லை. Some anointing is descending but the victory is not there. இது இந்த எலும்புகள் எப்படி எலும்புகளாய் மாறினது? How did these bones became bones? ஒரு காலத்தில் இது ஆட்கள் கூட்டமாய் இருந்தது. Once upon a time it was a group of men people ஒரு சேனையா இருந்தது it was an army ஆனால் சில சத்துருக்கள் வந்து இந்த சேனையை அழித்து போட்டது but some enemies came and destroyed this army இந்த பள்ளத்தாக்குல அவங்க எல்லாம் டெட் பாடி ஆயிட்டாங்க and now
now they are all dead bodies in this valley. Dead body ay alugi alugi ipo maamsame kaan veru elumbugal dhaan irukku. The dead bodies decayed and decomposed and now no flesh, only bones. Anal aandavar solugirar idu marubadiyumai oru senaiyai marapogudhu. But the Lord says this is once again going to become an army. Idu aal kootamai marapogudhu sollavillai uyir adaya pogudhu endrum solla mathram sollavillai idu senaiyai marapogudhu endru solugirar. He does not only say that this will become a group of people who are alive, but he says it will become an army. Yen senai? Why an army? Unnai adithavane nee adikka pogirai. Because you are going to destroy him that destroyed you. Idu un belathinal alla, unnai adikkiravar unmai ullavar. This is not by your strength, he that calleth you is faithful. Valibane, unakku oru future undu indha konjam naatkalil. Youngster, you have a future in this short while. Varathayum boomiyum kathar asaikka pogirar, andha asaikkira velayil unakku oru pangundu. The Lord is going to shake the heavens and the earth, and when he shakes, you have a part to play. Sikri anai sabelokia. உந்தன் நாமம் சொல்லி உந்தன் அன்பில் மூழ்கி உமக்காய் வாழ வேண்டும். சிலுவை சுமந்து சிந்தையிலே ஜெயித்து சுத்தனாக மாற வேண்டும். உந்தன் நாமம் சொல்லி உந்தன் அன்பில் மூழ்கி உமக்காய் வாழ வேண்டும். சிலுவை சுமந்து சிந்தையிலே ஜெயித்து சுத்தனாக மாற வேண்டும். அருள் தாருமே சொல்லி உந்தமக்காய் வாழ வேண்டும். சுமந்து சிந்தையிலே ஜெயித்து சுத்தனாக மாற வேண்டும். உன் கையில் எந்த ஆயுதமும் இல்லை. There is no weapon in your hand. ஆனால் உன்னுடைய ஆயுதங்கள் வினோதமானது. But your weapons are peculiar. உனக்கு எந்த மாம்சத்துக்குரிய கன்னும் தேவையில்லை, பட்டயமும் தேவையில்லை, பாம்பும் தேவையில்லை. You need not have a carnal or a physical bomb or a gun or any weapon. ஆனால் நீ அந்நிய பாஷைகளை பேசும்போது, But when you speak in tongues, ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் என்று சொல்லும்பொழுது, When you say praise the Lord, praise the Lord, நீ கரங்களை உயர்த்தும்பொழுது, When you lift up your hands, உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீ எழும்பும்போது, When you who are seated arise up, நீ கைகளை தட்டும்போது, When you clap your hands, இதுதான் உன்னுடைய ஆயுதம். This is your weapon. கோட்டைகள் தகர்க்கப்படும். The fortresses will crumble. Satan nadunguvan. Satan will crumble. Senaigal sidaradikapadum. Enemies will be scattered. Ratya pesa nim abautri abausa.
கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். இயேசுவின் நாமம் உண்டே பாடி நில்லுயர்ந்திடட்டும். இயேசுவின் நாமம் உண்டே பாடி நில்லுயர்ந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். கோட்டைகள் தகர்ந்திடட்டும், கொடிகளும் பறந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். இயேசுவின் நாமம் ஒன்றே பாடினில் உயர்ந்திடட்டும். நரக வேதனையில் வெந்து கொண்டிருந்து என் சமூகத்துக்கு நீ வந்தாய். You have been boiling in the fire of hell and you have come into my presence. நரகத்தின் அக்கினி, நியாய தீர்ப்பின் அக்கினி, பாவத்தின் அக்கினி, பாதாளத்தின் அக்கினி இதோ உன்னை விழுங்கும்படியாக உன்னை ஆட்கொண்டு கொண்டிருந்தது. The fire of hell, the fire of judgment, the fire of sin was ruling over you, waiting to devour you. இதோ நான் உன்னை அக்கினியிலிருந்து தப்புவிக்கப்பட்ட கொள்ளியாய் மாற்றி இருக்கிறேன். But I have made you a brand plucked out of the fire. இதோ என் பிள்ளையே இப்பொழுது நீ அந்த அக்கினிக்குள் இல்லை, நீ அந்த அக்கினியிலிருந்து தூக்கி எடுக்கப்பட்டு என்னுடைய கரத்தில் நீ இருக்கிறாய். Now you have been plucked out of that fire and you are in my hand, my child. நான் ஒருவனை ஒருத்தியை என் கரத்தில் எடுத்தால் ஒரு முகாந்திரம் இல்லாமல் எடுப்பதில்லை. If I take someone in my hand, it's not without a cause. நீ வெறும் கூடார ஆணியா இருக்கலாம், இதோ இப்பொழுது நீ யாகேலுடைய கரத்தில் இருந்தால் உன்னை கொண்டு சிசெராவை நான் நொறுக்குவேன். You may be just a nail in a tent, but if you are in the hand of Jael, then you will strike through the head of Sisera. இதோ நீ வெறும் கவன்கல்லா இருக்கலாம், ஆனால் நீ தாவீதின் கரத்தில் இருந்தால் உன்னை கொண்டு நான் கோலியாத்தை நொறுக்குவேன். You may be just a pebble, but if you are in the hand of David, through you I will destroy Goliath. இதோ நீ வெறும் ஒரு கழுதையின் செத்த தாடை எலும்பா இருக்கலாம், ஆனால் நீ சிம்சோனுடைய கரத்தில் இருந்தால் உன்னை கொண்டு நான் 1000 பேரை நொறுக்குவேன். You may be just a jawbone of an ass, but if you are in the hand of Samson, through you I will put to rout 1000 people. நீ ஒரு பூச்சிதான், you are only a worm. யாக்கோபே என்னும் பூச்சியே, but oh worm Jacob, இதோ நான் உன்னை போரடிக்கிறதற்கு புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள யந்திரமாய் மாற்றுகிறேன். I am going to make you a new sharp threshing instrument having teeth. என்னுடைய கரத்திலிருந்து ஒருவரும் உன்னை பறிக்க முடியாது. None can pluck you from my hand. என்னுடைய கரத்தில் நீ அடங்கியிரு. Be submit yourself under my hand. என்னிடத்தில் ஒப்புக்கொடுத்ததை ஒப்புக்கொடுத்ததாகவே வைத்திரு. Submit yourself under my mighty hand. இதோ நான் உன்னை கரங்களில் எடுத்திருக்கிறேன். I have taken you in my hand. உன்னை கொண்டு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதை செய்வேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். I will do what I have to do through you, says the Lord of hosts.
என்னை ஆட்கொள்ளே சிலுவை நாதனே சிலுவை நிரப்புவே சீரழிந்த எந்தனை சீர்படுத்துமே சிலுவை நாதனே சிந்தை இறக்குமே சீரழிந்த எந்தனை இறிகோவை தகத்திட துணி தாரும் யோகானை பிழந்திட சால்வை தாரும் இறிகோவை தகத்திட துணி தாரும் யோர்தானை பிழந்திட சால்வை தாரும் உலகத்தை ஜெயித்திட வரும் தாரும் உலகத்தை ஜெயித்திட வரும் தாரும் செய்திடும் பாவத்தை மேற்கொள்ளும் அபிஷேகம் பரிசுத்த வாழ்வின் அபிஷேகம் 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 அபிஷேகம் பாவத்தை கொள்ளும் அபிஷேகம் பரிசுத்த வாழ்வின் அபிஷேகம் பிரதிமிரன் கொள்ளும் அபிஷேகம் பாதாளம் ஜீத்திடும் அபிஷேகம் உன்னை இப்பொழுது கையில் எடுத்திருக்கிறது சிம்சோன் அல்ல. It is not Samson who has taken you up in his hands. உன்னை கையில் எடுத்திருக்கிறது தாவீத் அல்ல. It is not David who has taken you up in his hands. உன்னை கையில் எடுத்திருக்கிறது தேவாதி தேவன். It is the God of gods who has taken you up in his hands. உன்னை பற்றி அவர் நோக்கம் வைத்திருக்கிறார். He has a purpose concerning you. என் வாழ்க்கை பாழாகி விட்டது என்று நீ சொல்லாதே. Don't say that my life has been ruined. உன்னை பற்றி அவர் நினைக்கிற நினைவுகளே வேறு. The thoughts that he has about you are different. உன்னை நரகத்திற்குள் தள்ள வேண்டும் என்று நினைத்திருந்தால் எப்பொழுதே செய்திருப்பார். If he wanted to throw you into hell, he could have done that long before. உன்னை மீட்டுக் கொள்ளும் திட்டங்களை அவர் வைத்திருக்கிறார். He has redemption plans for you. தேவனுடைய பிள்ளையே, child of God, இந்த நம்பிக்கையில் நீ களி கூறுவாயாக. Rejoice in that hope. உனக்கு ஒரு எதிர்காலம் உண்டு என்று அறிந்து நீ களி கூறுவாயாக. Knowing that you have a future, rejoice. உன்னை தேவன் கைவிடவில்லை. God has not forsaken you. அந்த பொய்யனை நீ நம்பாதே. Don't trust that liar. அவர் வாக்குத்தத்தம் உண்மை உள்ளது. His promises are true. இமாத்தலாய் ஷப்பரபா நீராத்தியா சபானியம் தடா. Thank you.
பிலேயாம் இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வந்தான். Balaam came to curse the people of Israel. சபிக்க வந்தவன் இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து உன் கூடாரங்கள் எவ்வளவு அழகா இருக்கிறது என்று சொல்லி போய்விட்டான். He who came to curse looking at the children of Israel, he said, how beautiful are your tents, and he went back. உன்னை அழிக்கவன் நீ அபிஷேகத்தில் நிரம்புவதை பார்த்து உன் அழகை கண்டு அவன் போய்விட்டான். He who came to destroy you, looking at the beauty of you getting filled with the anointing, he has gone. நீ தேவனுடைய பார்வையில் அழகு மாத்திரமல்ல, பிசாசும் உன்னுடைய அழகை பார்த்து விட்டான். Not only you are beautiful in God's sight, the devil has also seen your beauty. அவனுக்கு அந்த அழகிற்கு முன்பாக நிற்க முடியாது. He cannot stand before that beauty. அவன் போய் விட்டான். He has gone. நீ இயேசுவுக்குரியவன் மட்டும்தான். You belong only to Jesus. நீ இயேசுக்குள் கலிகூறுவாயாக. Rejoice in Jesus. உனக்கும் அவருக்கும் இடையில பொருள் யாரும் இல்லை. There is no one in between you and him. நீ அவரை உரிமை பாராட்டலாம், அவர் உன்னை உரிமை பாராட்டலாம். You can stake claim over him. He can stake claim over you. சபக்கரா சப்தாய ரபானியா. சரண்டர் பண்ணுவது தோல்வி, ஆவிக்குரிய மண்டலத்தில் சரண்டர் பண்ணுவது ஜெயம். In the world to surrender is defeat, but in the spiritual realm to surrender is victory. இயேசுவுடைய கரத்தில் ஒப்பு கொடுப்பது, அவருடைய எனிமியாய் இருந்தோம் இப்பொழுது அவருடைய ஃப்ரெண்டாய் மாறுகிறோம் சரண்டர் பண்ணும் பொழுது, அது ஒரு பெரிய ஜெயம். We surrendering to Jesus indicates that we who were enemies to him, when we surrender we become his friends, and that is our great victory. I surrender all. That the Lord might speak to us through his word today, let us all praise God. கர்த்தர் நாமே நம்மோடு தம்முடைய வார்த்தையின் மூலமாய் பேசும்படியாக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். Let's read from Joshua chapter 1 and verse 2. யோசுவாவின் புத்தகம் முதலாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிப்போம். என் தாசனாகிய மோசே மரித்து போனான், இப்பொழுது நீயும் இந்த ஜனங்கள் எல்லாரும் எழுந்து இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்கள். Moses, my servant, is dead. Now therefore arise,
go over this Jordan, thou and all this people, unto the land which I do give to them, even to the children of Israel. In this verse that we read just now, God is speaking to Joshua. In the verse vasikapadan, in the vasanathil kartar Joshuvaodu pesikondirukkar. Moses is dead. Mose marithu ponan. Now Joshua has to continue the work. Joshua and velai thodanga vendum. This church has been existing for 2000 years. Inda sabaiyanadu erakure 2000 varshathukkum idu nilai kondirukkirathu. One generation passes, the next generation comes in. Oru sandhadi kalandu pogirathu, adutha sandhadi vandu kondirukkirathu. Now we are in the last generation. Naam inda kadaisi sandhadiyai irukkirom. And our forefathers are dead, and we have to continue the work that they have done. Nammude murpidakkal nammai vittu kadandhu ponargal, andha velai naam thodandhu seiya vendum. We have more responsibilities than our forefathers. We live in such a time. Nammude murpidavugalai kaattilum namakku adhigamana poruppugal namakku undu. Because we are in the last lap of the race of the church. Nammude otta pandayathin kadaisi andha otta sutril naam kaanapadugirom. Normally in a relay race, the fastest runners are kept in the last. Poduvaga in the relay race migum vegamaga odakudiyavar kadaisiyaga niruthi vekkapaduvar. But in the church is just the opposite. We are the most lazy, we are the worst people, and we are in the last. Anal sabeyil adu adu thalakkeedaga irukkirathu. Naam migum somberigal, naam migum velavinamagal, naam dhaan indha kadaisi sutril vekkapattirukkirom. So we need to pick up a lot of speed to keep up the pace of our forefathers. Adhal nammudaiya vegathai naam koottikolla vendum endral நம்முடைய முற்பிதாக்களின் அந்த வேகத்துக்கு ஒப்பாக நாம் நம்முடைய வேகத்தை கூட்டிக்கொள்ள வேண்டும். Here God is telling Joshua, take the people and cross the river Jordan. இங்கே கர்த்தர் யோசுவாவிடம் சொல்கிறார், நீ இந்த ஜனங்களை யோர்தானுக்கு விட்டு கடந்து நீ எடுத்து செல்ல வேண்டும். Canaan is a very very beautiful place. கானான் தேசம் மிகவும் ஒரு அழகான தேசம். But going to Canaan is very difficult. ஆனால் அந்த கானானுக்கு தேசத்துக்கு போக வேண்டியதான அந்த வழி மிகவும் கொடுமையான ஒரு வழி. And crossing Jordan is very dangerous. அதற்கு மேலாக யோர்தானை கடப்பது என்பது அது மிகவும் ஆபத்தானது. It was a season where the water flows so fiercely that it can carry away people. அந்த காலகட்டமானது இந்த யோர்தானின் தண்ணீர்கள் மிகவும் வேகமாக ஓடும். அது அதற்கு முன்பாக யார் வந்தாலும் அதை அவர்களை அது வாரி கொண்டு போகும். God who promised Canaan to Israel, why did he put Jordan in the way? கர்த்தராகிய தேவன் கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வாக்குத்தத்தம் செய்கையில் ஏன் இந்த யோர்தான் நதியை அவர்கள் குறுக்காக வைக்க வேண்டும்? What need or what use it was for them, whatever it is, what is the reason, we have lessons to learn from it. Adan kaaranam ennavaga irundalum adan adu veikkavendana thevai dhaan enna adilirundhu naam kattukollavendana sila paadangal undu. So just like we have a Canaan, a beautiful place we are going to inherit shortly, kaananai pole or alagana desam namakkaga veikkapattukondirukkirathu adaiyum naam seekrathil naam sudandhathukollapogirom. We sang about it in the Tamil song. Adhe dhaan nammude Tamil paattil naam adai paadinom. At the same time we also have a Jordan to cross. அதே வேளையில் நமக்கும் கடன் கடக்கும்படியாக ஒரு யோர்தான் நதி உண்டு. And the Jordan is very dangerous. அந்த யோர்தான் நதி மிகவும் ஆபத்தானது. It's a very risky path that we have to traverse at the end of our lives. நம்முடைய ஜீவிதின் கடைசி கட்டத்தில் நாம் செல்ல வேண்டியதான அந்த பாதை மிகவும் ஆபத்தான பாதை. So this river Jordan means two things. இந்த யோர்தான் நதி இரண்டு காரியங்களை குறிக்கிறது. At a personal level, it refers to an enemy called death that each of us has to face and overcome. தனிப்பட்ட விதத்தில் அது நம்மை ஒவ்வொருவரும் சந்திக்க வேண்டியதான மரணத்தை குறிக்கிறது. This death is not just an event, it's not just the parting of the soul from the body. Inda maranamanadu nammudaiya sarirathile nammudaiya sarirathilirundhu nammudaiya aathma pirindhu pogudana andha sambhavathai maatram kurippadalla. Death is a person. இந்த மரணம் ஒரு நபராக இருக்கிறார். In Revelation chapter 6 we see there was a person called death riding on a horse in the tribulation period. வெளிப்படுத்தின விசேஷத்தில் 6 அதிகாரத்தில் உபத்திரவ காலத்தில் இந்த மரணம் என்றதான ஒரு நபர் ஒரு குதிரையின் மேல் ஏறி போகிறார் என்று நாம் வாசிக்கிறோம். In Revelation chapter 20 we read of a place called death.
வெளிப்படுத்தின சுவிசேஷம் 20 அதிகாரம் நாம் மரணம் என்றதான ஒரு இடத்தை குறித்து வாசிக்கிறோம். So every Christian has to face this person called death, fight against him and overcome him. ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னுடைய ஜீவிதத்தில் இந்த மரணம் என்றதான அந்த நபரை விரோதமாக போராட வேண்டும், அதை ஜெயிக்கவும் வேண்டும். If we lose, if he overcomes, he will grab our souls and our bodies and throw us into the place called death and hell. நாம் தோற்றுபோவோம் என்றால் அந்த மரணம் நம்முடைய ஆத்மாவையும் சரீரத்தையும் கூட அவன் இழுத்துக்கொண்டு பாதாளத்துக்கு அதை கடத்தி செல்வான். And our final destination is called the second death if we go to hell. நம்முடைய கடைசி இலக்கு என்னவென்றால் அது இரண்டாவது மரணம். And that second death means it's a place where we will be dying all the time but we won't die. அந்த இரண்டாவது மரணம் என்னவென்றால் நாம் மரித்து கொண்டே இருப்போம் ஆனால் முற்றிலுமாக நாம் மரிக்க மாட்டோம். Just imagine that, dying all the time but never dying. அதை குறித்து சிந்தித்து பாருங்கள். நம்ம சாகிறதான வேளையில் நாம் செத்து கொண்டே இருப்போம் ஆனால் முற்றிலுமாக சாக மாட்டோம். So just like every Israelite had to cross Jordan before reaching Canaan, over Israel janangalum Canaan desathai adaiyum munbaga inda Jordan adai kadappadhu pola, every Christian has to face this enemy called death and win him and cross Jordan. Over Christavanum inda maranam endadana inda satruvai merkondu adan piragaga anda Canaan desathai anda paralogathai sendraya vendum. And to fight against death, our victory depends not on our fight with death at that last moment. இந்த மரணத்துக்கும் விரோதமாக நம்முடைய ஜெயமானது அந்த கடைசி நிமிஷத்தை சார்ந்ததாக இல்லை. All our lifetime activities will decide on our victory over death. நம்முடைய ஜீவ காலம் எல்லாம் இருக்கதான ஒவ்வொரு கிரியையும் அந்த கடைசி நிமிஷத்தை தீர்மானிக்கிறது. So when we die and when our soul departs from the body, நாம் மரித்து நம்முடைய ஆத்மா நம்முடைய சரீரத்தை விட்டு பிரியும்போது, either demons will come to receive our soul or angels will come. ஒன்று நம்முடைய ஆத்மாவை எடுத்து செல்லும்படியாக பிசாசுகள் வரும் அல்லது தேவதூதர்கள் வருவார்கள். So to receive your soul and my soul, who's going to come? அதனால் உங்களுடைய ஆத்மாவும் என்னுடைய ஆத்மாவும் பெற்றுக்கொள்ளும்படியாக யார் வரப்போகிறார்கள்? I remember going to a hospital at 1:30 in the night to see a patient many years ago. ஒரு சம்பவம் நான் ஞாபகம் இருக்கிறது. நான் ஒரு நாளில் ஒரு பேஷண்டை சந்திக்கும்படியாக ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு சென்று கொண்டிருந்தேன். He was a backslider. He was with the Lord, then went astray, went into drinking and adultery. அந்த நபரானது ஒரு காலத்தில் விசுவாசியா இருந்தார். இப்போது பின்மாற்றம் அடைந்து விபச்சாரத்திலும் குடியிலும் அவர் பாவத்தில் சிக்கியிருந்தார். When Pastor Manasseh and I went there, he was sleeping with his eyes closed, but he was squirming in his bed restlessly. Pastor Manasseh-ம் நானும் அவரை சந்திக்கும்படியாக சென்றபோது அவர் தன்னுடைய படுக்கையில் மிக வேதனையோடு அவர் துடித்துக் கொண்டிருந்தார், நெடிந்து கொண்டிருந்தார். And he was, you know, moaning, making a moaning sound. Avar murmurthu konde irundar. And we waited. Naangal avarkaga kaathu kondirundom. Suddenly he opened his eyes and saw us. திடீரென்று தன்னுடைய கண்களை திறந்து எங்களை பார்த்தார். பாஸ்டர், நீங்க வந்துட்டீங்களா, என்னை காப்பாத்துங்க. பாஸ்டர், நீங்க, you have come here, please save me. So we asked him, what happened? நாங்கள் அவர்களை கேட்டோம், என்ன நடந்தது? And he said, during the past few nights, every night evil black figures are coming and attacking me, grabbing my hands and feet, trying to pluck me away. கடந்து சில இரவுகளாக அசுத்தாவிகள் என் பக்கத்தில் வந்து என் கால்களையும் கைகளையும் இழுத்து சென்று கொண்டிருக்கிறது. But when I say Jesus, ஆனால் நான் இயேசு என்று சொன்னதான் அந்த க்ஷணத்தில், they leave me but after some time they come back. அந்த நிமிடத்தில் அந்த ஆவிகள் என்னை விட்டு போகிறது ஆனால் மறுபடியும் எனக்கு விரோதமாக அவை வந்து கொண்டிருக்கிறது. Last night also four black figures came and took hold of my hands and feet. சென்ற இரவிலும் கூட நான்கு கருத்த உருவங்கள் என் பக்கத்தில் வந்து என்னுடைய காலை இழுத்து கொண்டிருந்தது. Then I shouted, Jesus help me. நான் இயேசுவே என்று சொல் நான் கத்தும் போது, those figures left me. அந்த கருத்த உருவங்கள் என்னை விட்டு அகன்றது. But the man in the next bed died. ஆனால் எனக்கு இருந்ததான அடுத்த நபர், அடுத்த படுக்கையில் இருந்த அவர் மரித்து போனார். So
death is not just an event of the soul departing from a body, it's a war that we have to face. அதனால் மரணம் என்பது நம்முடைய ஆத்மா நம்முடைய சரீரத்தை விட்டு பிரிகிறதான அந்த சம்பவம் மாத்திரமல்ல, அது ஒவ்வொரு நாளும் அதோடு போராடக்கூடியதான அது ஒரு யுத்தமாக இருக்கிறது. So for each one of us there's a Jordan that we have to cross. அதனால் நம்ம ஒவ்வொருவருக்கும் நாம் கடந்து செல்ல வேண்டியதான ஒரு யோர்தான் நதி உண்டு. Collectively as a church we have to cross a Jordan which means something else. நாம் எல்லாம் ஒட்டுமொத்தமாக பொதுவாக நம்ம எல்லாருக்கும் கடக்க வேண்டியதான ஒரு யோர்தான் நதியும் உண்டு. It refers to a big warfare that we have to wage in the last days. கடைசி நாட்கள் நாம் போராட வேண்டியதான ஒரு பெரிய யுத்தத்தை அது குறிக்கிறது. Just before Jesus comes there's going to be a major, you could call a world war between the church and the forces of Satan. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு முன்பாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் இந்த அசுத்தாவிகளின் சேனைக்கும் ஒரு பெரிய யுத்தம் உண்டாகும் என்று நாம் அறிகிறோம். There are hints in the Bible that says that that war is going to take place. வேதமும் அதை குறித்தே சொல்கிறது, அந்த யுத்தம் சீக்கிரமாக நடைபெற போகிறது. And this crossing of the river Jordan is one such hint. அந்த ஒரு ஒரு தகவல் என்னவென்றால் இந்த யோர்தான் நதியை கடக்க வேண்டியதான அந்த ஒரு சம்பவமா இருக்கிறது. Read also Acts chapter 14 and verse 22. அப்போஸ்தல நடவடிக்கைகள் 14 அதிகாரம் 22 வசனத்தை வாசிப்போம். சீஷருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லி நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். Confirming the souls of the disciples and exhorting them to continue in the faith, and that we must through much tribulations enter into the kingdom of God. பொதுவாக பாடுகள் சகிக்கிறவர்கள் ஆறுதலை தான் எதிர்பார்ப்பார்கள். Generally people who undergo suffering they will expect some consolation or comfort. ஒருமுறை ஒரு ஊழியக்காரரிடத்தில் நான் எனக்கு ஒரு பிரச்சனை உண்டு எனக்கு ஜெபியுங்கள் என்று சொன்னேன். Once I went to a servant of God and I told him I have a problem, please pray for me. அவர்கள் ஜெபித்து விட்டு என்னிடத்தில் சொன்னார்கள், கர்த்தர் சொன்னார் உங்களுக்கு கொஞ்ச நாள் பொறுத்து இதைவிட பயங்கர பாடு வர போகிறது. And after he prayed over me he said, brother, in some more time or some more days the problem is going to increase more than now you have. உடனடியாக என்னுடைய முகம் மாறி விட்டது. Immediately my visage changed. அப்பொழுது அவர்கள் கேட்டார்கள், ஏன் முகம் மாறி இருக்கிறது? And he asked, why did your விசே சேஞ்ச்? என் பாடு போகும்னு சொல்லிட்டு தான் நான் உங்ககிட்ட ஜெபிக்க வந்தேன், நீங்க சொல்றது இன்னும் நிறைய பாடு வர போகிறது. I came to you so that my suffering should go away from me, but you say there is more suffering for me. அதிக உபத்திரவங்களோடு தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்று அப்போஸ்தலர்கள் சொல்லி சீஷர்களை திடப்படுத்தினார்களாம். They confirming the souls of the disciples and exhorting them to continue in the faith that we must through much tribulation enter into the kingdom of God. அப்போ இந்த செய்தி ஒரு யுத்தம் வர போகிறது என்று நம்மை பயமுறுத்த கூடாது, நம்மை திடப்படுத்த வேண்டும். The message that there is going to be a great warfare, it should not threaten us but it should encourage us. ஒரு யுத்த வீரனுக்கு யுத்தம் என்று சொன்னால் பயம் வர கூடாது, சந்தோஷம் வர வேண்டும். For a true soldier when he hears a word war he should not get fear but he should have a joy within him. ஒரு யுத்தம் அறிவிக்கப்படும் போது when a war is announced, ஐயோ நான் போணுமா? Oh, is it I should go? நான் செத்துட்டா என் குடும்பம் எப்படி? If I die, what about my family? எனக்கு இந்த புல்லட் அந்த குண்டு தாக்குதல் இல்லாத ஒரு இடத்துல எனக்கு இடம் கிடைச்சா நல்லா இருக்குமே. If I could get a place where none of the bullets should strike me, it would be okay. என்ன முன்னாடி அனுப்பாதீங்க, நான் மூணாவது நானாவது வரிசையில் அனுப்புங்க. Please do not send me in the front, let me go in the third or the fourth row. இப்படி பேசுகிறவன் யுத்த வீரன் அல்ல. A person who speaks like that, he is not a true soldier. அதற்கு மாறாக but on the contrary யுத்தம் அறிவிக்கப்படும்போது but when a war is announced ஒரு வீரனுக்கு ஒரு சந்தோஷம் வந்தால் when a soldier has a joy within him in desathe paadugaaka enakku oru vaaippu kidaithirukkirathu. I got an opportunity to save my nation. Ethaniyo kaalathirku piragu en sathruvai naan neradiyaga sandhikkiradana naal vandirukkirathu. After so much of days a day has come so that I am going to meet my enemy. Ens naan settaalum en naattukaga naan jeevana kodukka vendum. Even if I die I should lay down my life for my nation. Adhu dhaan unmaiyana yuttha veeram. That is a true soldier. Adhu pole
எப்படி ஏற்கனவே எனக்கு இந்த பாடு சகிக்க முடியல, இதுவரை யோர்தான் வேறையா என்று நாம் நினைத்தால் நாம் கிறிஸ்தவர்கள் வீரர்கள் அல்ல. So also if you say already I am having so much of problems, now what is this Jordan, then if you say so we are not a true Christian or a true soldier. இந்த சபைக்கு நாம் வந்த காரணம் வசதியை தேடும்படியாக அல்ல, இந்த பூமியில் வாழும்படியாக அல்ல, பத்திரமாய் பரலோகத்திற்கு சேரும்படியாக நாம் வந்திருக்கிறோம். The reason that we have come to this church is not that we have a comfortable life, but we should reach heaven safely. ஆகையால் இந்த கடைசி நாட்கள் ஒரு பெரிய யுத்தம் வரப்போகிறது. So in this last days we are going to have a great warfare. இந்த யுத்தம் கர்த்தரால் நியமிக்கப்பட்ட ஒரு யுத்தம். And this warfare is something that is appointed by God himself. இந்த யோர்தான் நதி அந்த கடைசி கால யுத்தத்தை காட்டுகிறது. This Jordan river, it speaks about the war that is in the last days. ஒரு விதத்தில் சொல்லப்போனால் இந்த யுத்தம் ஏற்கனவே ஆரம்பித்து விட்டது. In one sense if you say this battle or war is already started. ஒரு முறை ஒரு வாலிப பிள்ளை ஒரு தவறை செய்தார். Once a young girl, she committed a fault. அப்பொழுது அந்த சபையில் இருக்கிற ஊழியக்காரர்கள் அந்த பிள்ளை கண்டிப்பாய் கண்டிக்க வேண்டும் என்று சொல்லி ஒரு ஊழியக்கார சகோதர மூப்பன் கிட்ட கொண்டு போனார். And a servant of God, he said that girl should be rebuked compulsorily, and she was taken with a servant of God. அப்ப அந்த மூப்பன் சொன்னார், but that elder said, கண்டிக்கிறது ரொம்ப ஈஸி. Condemning or rebuking is very easy. தண்டன கொடுக்கலாம் ரொம்ப ஈஸி. Giving punishment is very easy. ஆனா ஒரு காரியத்தை உணர்ந்து கொடுக்க வேண்டும். But we should make her to understand. இந்த வாலிபர்கள் வாழுகிற காலத்தில் இருக்கிற போராட்டம் நமக்கு இல்லாத போராட்டத்தை தான் இப்பொழுது அவர்கள் சந்திக்கிறார்கள். The all the strife and the things that the youths are facing nowadays, it is more than that we face in our days. நம்முடைய காலத்துல இன்டர்நெட் இல்ல, செல்போன் இல்ல, ஒன்றும் இல்லை. இப்பொழுது அநேக வசதிகளை கொடுத்து பிசாசு ஏமாற்றுகிறான், சோதிக்கிறான். In our times there were no internet, there were no mobile phones, nothing of all these facilities, but now the devil is giving all such facilities and he is trying to defile them. Indha kaalathil naam pirandirundal idai jeithirupoma? Had we been born in this time, can we would we have overcome that? Adai sindhithu adai yosithu kandikka vendum. And we should consider and we should think that and we should condemn. Adu unmaidan priyamanargale, aneega thiya sakthigal paadalathilirundhu sabaiku விரோதமாய் எழும்பி இருக்கிற காலம் இந்த காலம். It is indeed true, beloved, there are so many evil powers that has come out of hell to defile people. Mary Baxter என்கிறதான ஒரு சகோதரி நரகத்திற்கு போனார்கள். Sister called Mary Baxter, she went into hell. 30 நாட்கள் தொடர்ச்சியாக அவர்களுடைய ஆவி அவர்களை விட்டு பிரிந்துவிடும். அவர்கள் நரகத்தினுடைய பல பாகங்களை கண்டு மறுபடியும் காலையில் அவருடைய ஆத்மா அவருடைய ஆவி சரீரத்தோடு சேர்ந்து விடும். For 30 continuous days her spirit will depart from her body and it will go to hell and see all those things and come back to her body once again. அவருடைய அனுபவங்களை ஒரு புத்தகத்தில் எழுதினார்கள். And she narrated experiences in a book. அவருடைய சாட்சியை நான் கேசட்டில் கேட்டேன். And I happened to hear a testimony in a cassette. அடிக்கடி அவர்கள் கெஞ்சி சொல்வார்கள், தயவு செய்து யாரும் இதை கேட்கிற யாரும் நான் கதையை சொல்றேன்னு நினைக்காதீங்க, நான் பார்த்தது உண்மை, தயவு செய்து நம்புங்க என்று அடிக்கடி சொல்லி சொல்லி தான் அந்த சம்பவங்களை சொல்வார்கள். Often she would plead and request everyone as please do not hear this as a ordinary story, it is all that I have experienced truly and I have said and I happened to hear all this. அப்பொழுது அவர்கள் சொன்னார்கள், நரகத்துக்கு போகும்போது பூமியிலிருந்து பாதாளத்துக்கு போகும்போது ஒரு சுரங்கத்தின் வழி ஒரு டனல் வழியாக அவர்கள் போவார்கள். And when she narrated, when we go from this earth to hell, there is a tunnel that we have to cross through. And the tunnel irutana or tunnel or mangina or velicham dhaan irukku. That tunnel is very dark and we have only a dim light. அதுல போகும்போது அவர்கள் ஒரு காட்சியை பார்த்தார்கள். And while they were traversing through that tunnel, they happened to see a scene. அந்த tunnel உடைய சுவரில் அநேக தீய சக்திகள் ஒட்டி கொண்டிருக்கும். On the walls of the tunnel this evil powers will be stuck on that walls. இவர்கள் நேரா போகும்போது அந்த ஆவிகள்
பாய்ந்து அவளை பிடிக்க பார்க்கிறது. And while they were traversing straight in the tunnel, these evil spirits will try to grab them. ஆகையால் அவள் பார்த்து பார்த்து தான் அப்பப்போது அப்படி அந்த ஆவிகளுடைய பிடியிலிருந்து தப்பி தப்பி தான் உள்ளே போக வேண்டும். And they should try to somehow escape and dodge all these evil spirits and they should go to the end. அப்பொழுது இந்த சகோதரி இயேசுவிடத்தில் கூட நின்று கொண்டிருந்த வந்து கொண்டிருந்த இயேசுவிடத்தில் கேட்டார்கள். And this sister asked Jesus who was also coming along with her. ஆண்டவரே, இந்த ஆவிகள் இங்க என்ன பண்ணிட்டு இருக்கு? பாதாளத்துல தான் இருக்கணும். இந்த சுவர் பக்கத்துல என்ன பண்ணிட்டு இருக்கு? Oh Lord, why is this spirits all are stuck here? They should supposed to be in hell. Why are they in this walls? அப்பொழுது இயேசு சொன்னாராம், ஏற்ற நேரத்தில் காலம் வரும்போது பூமிக்கு அனுப்பப்படும்படியாக காத்திருக்கிற ஆவிகள். And Jesus replied, these are the spirits at the appointed time. They should be released to the earth so that they might defile earth. அப்ப பல தீய சக்திகள் இப்பொழுது பாதாளத்தில் எழும்பி பூமியை தாக்க வந்திருக்கிறது. So all this evil spirit, they are all set to target our earth so that they might defile us. அவர்களுடைய முக்கியமான டார்கெட் கிறிஸ்தவர்கள். And their important target is Christians. அதில் முக்கியமான டார்கெட் பெந்தகோஸ்த ஜனங்கள். And among the Christians is the Pentecostalist. அவர்கள் மத்தியில் ஆவிக்குரிய ஜீவத்தில் வளர்ந்து இயேசுவை போல மாற வேண்டும் என்று ஆவிக்குரிய காரியங்களை நாடுகிறவர்கள் தான் பிசாசுக்கு முதல் குறி. And the most important and the special target is among the Pentecostals, all those who desire to live like Jesus and to be changed like Jesus and to wait for his coming, they are his target. In the kadaisi naatil inda yuttham anadu perigi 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 oru uchcha kattathai adaiya pogirathu. And in these last days this battle war is on the increase and it is going to reach its peak. Adudan Jordan. That is Jordan. ஆண்டவர் வேற யோர்தான் சாதாரணமாய் ஓடுகிற காலத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை கடக்க பண்ணவில்லை. யோர்தான் பிரவாகித்து ஓடுகிறதான நாட்டு கரை புரண்டு ஓடுகிறதான அந்த காலத்தில் தான் இஸ்ரவேல் ஜனங்களை கிராஸ் பண்ண சொல்கிறார். The Lord did not ask the children of Israel to cross Jordan when it is calm, but when it is overflowing on its banks, the Lord asked the children of Israel to cross it. இந்த யோர்தான் நதியிலிருந்து சில பாடங்களை நாம் கற்றுக்கொள்ள போகிறோம் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவிதற்காக. We are going to read about take some lessons from this Jordan for our spiritual life. In the Jordan nadi enge irundhu aarambikkirathu? This Jordan river, what where is its origin? Hermon malai. It is at the mount of Hermon. 133rd சங்கீதம் 3rd வசனத்தை வாசித்தால், Let's read from Psalms 133 verse 3. அங்கே எர்மோன் மலை பற்றி வாசிக்கிறோம். We read there about Mount Hermon. எர்மோன் மேலும் சீயோன் பர்வதங்கள் மேலும் இறங்கும் பனிக்கும் ஒப்பாய் இருக்கிறது. அங்கே கர்த்தர் என்றென்றைக்கும் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் கட்டளையிடுகிறார். As the dew of Hermon and as the dew that descended upon the mountains of Zion, for there the Lord commanded the blessing, even life forevermore. வானத்திலிருந்து பனி இந்த எர்மோன் மலையின் மேல் பெய்யும். The dew from heaven, the sky above, this it will come down upon Hermon. அந்த பனியானது மழையில் விழும்போது அது உறைந்து விட்டு உறைந்த மழையாக ஸ்னோ என்று சொல்வோமே அந்த ஸ்னோவாக மாறிவிடும். And when this dew comes it freezes as a snow. அந்த ஸ்னோ அந்த உறைந்த மழை வெயில் பட்டு உருகும் போது அது யோர்தான் நதியாக மாறிவிடுகிறது. And this snow when it melts it becomes Jordan river, Jordan. ஆகையால் யோர்தான் நதி என்று சொன்னால் கடைசி நாட்களில் தேவனுடைய ஜனங்கள் சந்திக்க போகிறதான யுத்தங்கள் பாடுகளை காட்டுகிறது. So when we say river Jordan, it speaks about the sufferings and all the battles that the people of God has to encounter. இந்த யுத்தம் என்று சொன்னால் நாம் பட்டயத்தை பார்க்க மாட்டோம், இரத்தத்தை பார்க்க மாட்டோம். When we say battle, we will not see about the sword or blood. ஆனால் பிசாசு தந்திரமாக நம்முடைய ஜீவத்துக்கு விரோதமாக செயல்படுவார். But subtly the devil will try to work in our life. நமக்கு சில இழப்புகள் உண்டாகும். We might have some losses. நம்முடைய வாழ்க்கையின் பயணத்தில் சில வேதனைகள் உண்டாகும். In the journey of our life we will have some pains. ஆனால் அதன் மத்தியில் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். But among amidst that we should continue to run. அப்ப இந்த எர்மோன் மலை எதை குறிக்கிறது? What does this Mount Hermon show? இது இந்த எர்மோன் மலையில் இருக்கிறதான அந்த உறைந்த மழை அந்த ஸ்னோ வானத்திலிருந்து வருகிறதான பனியிலிருந்து உருவாகுகிறது. And the snow that is on Mount Hermon, it is the dew that comes down from heaven. எர்மோன் மலை என்று சொன்னால் அது ஐக்கியத்தை குறிக்கிறது.
When we say Hermon, it speaks about fellowship. ஏனென்றால் அந்த 133 சங்கீதம் 3 வசனத்தில் இது வானத்திலிருந்து சியோன் மலையின் மேல் ஹெர்மோன் மலையில் பெய்கிறதான மழையை போல் இருக்கிறது. இது என்றால் என்ன? So when it is said in the third verse, this, when we say it comes as a dew from Mount Hermon, what is that this? அந்த முதல் வசனத்தில் சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எவ்வளவு இன்பமானது. The verse 1, it gives the answer, behold how good and how pleasant it is for brethren to dwell together in unity. ஆகையால் ஹெர்மோன் மலை ஒரு ஐக்கியத்தை காட்டுகிறது. So this Mount Hermon, it speaks about fellowship. ஐக்கியத்தில் இரண்டு விதமான ஐக்கியம் உண்டு. In fellowship we have two types of fellowship. ஒன்று பரிசுத்தவான்களின் ஐக்கியம். One is the fellowship of the saints. இரண்டாவது கர்த்தருடைய பாடுகளின் ஐக்கியம். Secondly, the fellowship in the suffering of Christ. பிலிப்பியர் 3 அதிகாரம் 10 வசனத்தை வாசிக்கும்போது, when we read in Philippians chapter 3 verse 10, இப்படி நான் அவரையும் அவருடைய உயிர்த்தெழுதலின் வல்லமையையும் அவருடைய பாடுகளின் ஐக்கியத்தையும் அறிகிறதற்கும் அவருடைய மரணத்திற்கு ஒப்பான மரணத்திற்குள்ளாகி எப்படியாயினும் நான் மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்திருப்பதற்கு தகுதியாகும் படிக்கும். ஹெர்மோன் மலை ஐக்கியத்தை குறிக்கிறது. Mount Hermon, it speaks about the fellowship. யோர்தான் பாடுகளை குறிக்கிறது. Jordan speaks about suffering. இரண்டையும் சேர்த்தால் இது கடைசி நாட்களில் இருக்கிற பாடுகளின் ஐக்கியத்தை குறிக்கிறது. When we join these together, it speaks about the fellowship of sufferings in these last days. ஆங்கிலத்தில் சொல்வார்கள், brethren in adversity, அதாவது பிரதிகூலத்தில் சகோதரர்கள். அப்படிப்பட்ட ஒரு ஐக்கியத்தை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். In English it is said, brethren in adversity, so in unfavorable conditions we have a fellowship. அப்போ அந்த உறைந்த மழையானது உருகி யோர்தான் நதியாய் மாறுகிறது போல. So as this dew, it melts and becomes a river Jordan. ஆண்டவர் தான் அந்த யோர்தான் நதியை ஏற்படுத்தி இருக்கிறார். அது வானத்திலிருந்து வருகிற மழை பனியிலிருந்து வருகிறது. And it is the Lord himself that has made this dew, and it comes as a dew and becomes river Jordan. வேண்டுமென்றே நம்மை உபத்திரவப்படுத்துகிறவர் அல்ல அவர். It is not that he is purposely puts us into suffering. மூன்றாம் அதிகாரம் 33 வசனத்தை வாசியுங்கள். Lamentations chapter 3 verse 33, when we read, அவர் மனப்பூர்வமாய் மனுபுத்திரரை சிறுமையாக்கி சஞ்சலப்படுத்துகிறதில்லை. அப்ப மனப்பூர்வமே அவர் சிறுமையாக்குவதில்லை. He does not crush us willingly. ஆனால் அவசியத்து நிமித்தம் அப்படி செய்கிறார். And because of the need, he does so. நம்முடைய துக்கத்தில் அவர் சந்தோஷப்படுகிறவர் அல்ல. It is not he that rejoices in our sorrow. நம்முடைய எல்லா உபத்திரவங்களில் அவரும் உபத்திரவப்படுகிறார் என்று வேதம் சொல்லுகிறது. The scripture says, in all our tribulations he was afflicted as we were afflicted. லாசரு மரித்தபோது மரியாள் மார்த்தாள் அழுதபோது இயேசுவும் கண்ணீர் விட்டார். When Lazarus died, when Mary and Martha was crying, even Jesus also cried. நம்முடைய சோதனைகள் நிமித்தம் நாம் அழும்போது அவரும் அழுவார். Because of our trials, when we cry, he joins us in our crying. ஆனால் இந்த பாடுகள் இல்லாமல் நமக்கு உயர்வில்லை. Without this suffering we do not have any promotion. சிலுவை இல்லாமல் கிரீடம் இல்லை. Without cross we do not have the crown. போ கிறிஸ்தவர்கள் ஏன் பாடுபட வேண்டும்? So why should Christians suffer? ஆண்டவர் ஏன் இந்த பாடு எனக்கு கொடுக்க வேண்டும்? Why should the Lord give me this suffering? இது இயேசுவின் மேல் அன்பில்லாதவர்கள் தான் இந்த கேள்வியை கேட்பார்கள். This question will be asked only those people who do not have any love for Jesus. ஏனென்றால் இயேசு நமக்காக பாடுபட்டார். Because Jesus, he suffered for us. உங்களுடைய பாவம் என்னுடைய பாவத்தை எந்த சோப்பாலும் எடுத்து போட முடியாது. My sin and your sin, no soap cannot wash it out. கடவுள் மனுஷனாய் மாறி அவருடைய ரத்தம் சிந்தப்பட்டால் அந்த ரத்தம் மாத்திரம் தான் மனுஷனுடைய பாவத்தை மாற்றும். God should become man, and that blood of that man should be shed, so that blood only can cleanse our sin. நம்மேல் தேவன் வைத்திருந்த அன்பு நிமித்தம் அவர் கேள்வி கேட்கவில்லை, ஏன் பாடுபட வேணும், அப்படித்தான் போனோமா, அவங்களை விட்டுடலாம் இல்லையா, அவங்க தானே தப்பு பண்ணாங்க, நம்ம வந்து வேற ஒரு கிரகத்துல வேற ஒரு சிருஷ்டியை உருவாக்கலாமே. Because of a love for mankind, he has to go through that suffering. He did not ask question, why should we suffer? Why should I suffer? Let us leave them alone. Let us go to another planet and let us create another mankind.
இயேசுவுக்கு கீழே பூமிக்கு போக கூடியதான அந்த ஆப்ஷன், அந்த அழைப்பு கொடுக்கப்பட்ட போது, when Jesus was given an option when he was to go down to earth, அவர் என்ன சொன்னார்? What was his reply? இதோ உம்முடைய சித்தத்தை செய்ய வருகிறேன். Behold, lo, I come to do thy will. அந்த இதோ ஒரு மனப்பூர்வத்தை காட்டுகிறது. And lo, behold, and it says, it speaks about a willingness. ஆனா இப்போ நம்முடைய குற்றத்தை நிமித்தம் நம்முடைய உயர்வுக்காக நாம் சில பாடுகள் சகிக்க வேண்டும். இப்போ நாம் கேள்வி கேட்கிறோம், ஏன் பாடுபடணும்? Now because of our own faults and for our promotion we are suffering, but we say, why should we suffer? In the paadugal dhaan namai sutthigarikkum, namai poornapaduthum. Only this suffering, it will cleanse us and sanctify us and it will make us perfect. 1 Peter 5th adhyayam 10th vasanathai vaasiyunga. When we read 1 Peter chapter 5 verse 10, கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராய் இருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன் தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக. கொஞ்சம் காலம் பாடு அனுபவித்த பிறகு அவர் உங்களை சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்தி பூர்ணவராகுவாராக. And he have suffered for a while and he shall make you perfect, established, strengthened and settle you. அப்ப ஒவ்வொரு பாடும் எப்படி ஒரு மாணவனுக்கு ஒரு பரிட்சை ப்ரமோஷனை கொடுக்கறதோ ஒவ்வொரு பாடும் நமக்கு உயர்வை தரும். As a every exam gives a promotion to the to a student, so also every suffering, it gives us a promotion to us. இஸ்ரவேல் ஜனங்களுடைய சரித்திரத்தை போல பாடுகள் நிறைந்த சரித்திரம் வேற எந்த நாட்டுக்கும் கிடையாது. Like this history of the suffering of the nation of Israel, no other nation has ever undergone. Israel pole purajadiyaral midikkapatta desam indha bhoomiyil kidaiyadhu. No other nation was like stamped like the nation of Israel. Adipattu indrikku Israel oru bhoomikke oru bayama mari vittadhu. They were hurt, they were bent down so much more that now we do not have any thing like that. In Israel vandu Tamil Nadu-udaiya paadi size dhaan Israel. When we take the area of Israel, it is even smaller than Tamil Nadu. Ulagathiliye naalavathu periya vimana padai Israelil dhaan irukkirathu. The greatest army of aircraft is in the land of Israel. Indrikku Israel sutri paarthal Muslim naadugal dhaan. When we see Israel now, surrounding them is all the Muslim nations. எத்தனை முறை இஸ்ரவேல் அழிக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள், இதுவரைக்கும் இஸ்ரவேல் என்றிருக்கு. They tried so many times to destroy the nation of Israel, but everything was futile. மூன்றாம் உலக மகா யுத்தம் சீக்கிரத்தில் வரப்போகிறது. The third world war is going to come soon. அந்த மூன்றாம் மகா யுத்தம், உலக மகா யுத்தம் ஆரம்பித்தால் அதனுடைய முக்கிய காரணம் இஸ்ரவேல். இந்த சின்ன நாடு, தமிழ்நாட்டை விட குறைய சின்ன நாடு. If the third world war has to happen or to start, the main reason would be the land of Israel, that very small land. அப்படி இருந்தாலும், சின்ன நாடா இருந்தாலும், சுற்றி இருக்கிற நாடுகள் பெரிய நாடுகளா இருந்தாலும், யுத்தத்தை ஆரம்பிக்க எல்லாருக்கும் பயம். Though it is a very small country, the surrounding nations are so great, the nations are afraid to start a war against Israel. 1967 ஆம் ஆண்டில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் சுற்றி இருந்ததான சில நாடுகளுக்கும் ஒரு யுத்தம் நடந்தது. In the year 1967, there was a war between Israel and the surrounding nations. அந்த யுத்தத்தில் 6 நாளில் இஸ்ரவேல் யுத்தத்தை ஜெயித்தது. And in that battle, the land of Israel, it overcame 6 of the nations. தந்திரமாக ஜெயித்து விட்டார்கள். And they overcame it in a very subtle way. அதனாலதான் இப்பொழுது எல்லாரும் பயப்படுகிறார்கள். And because of that, all these nations are very afraid of Israel. அதுபோலதான் தீய சக்திகள் நமக்கு விரோதமாக, ஆவிக்குரிய இஸ்ரவேலுக்கு விரோதமாக எழும்ப போகிறது. So also this evil spirit, they are going to come against we as a spiritual Israel. ஆனால் அந்த எழுத்தின் பிரகாரமான இஸ்ரவேல் ஜனங்கள் அடிபட்டு நசுக்கப்பட்டு சாகாமல் உயர்த்தப்பட்டிருக்கிறார்களோ, as the literal Israel, though they were beaten to death and the trample, they did not die, but as they rose up, இதே போல நமக்கு விரோதமாக ஆண்டவர் அநேக சத்துருக்களை அனுப்ப போகிறார். So also the Lord is going to send so much of enemies against us. ஆனால் நாம் சாக மாட்டோம். But we will not die. இந்த யோர்தான் நதி, அதுடைய ஆரம்பம் எர்மோன் மலை. So the origin of this river Jordan is Mount Hermon. அது எங்க போய் முடியுது தெரியுமா? So where it is going to end? ஒரு கடலில் முடிகிறது.
It is going to end in a ocean. And the kadaludaiya peru savakadal. That is the Red Sea. Dead Sea. Dead Sea. Appo savakadal endru sonnal adhil uppu nariya irukum. When we say Dead Sea, it is filled with salt. And the savakadal endru sonnal Israelil ippozhudhu irukkira oru kadal adhu. When we say the Dead Sea, it is now a sea in the land of Israel. Adhil adhiga uppu irukkirapadinal andha kadalukulla yaarum moolga maatanga. Because of the abundance of saltness, nobody will ever stay there. Ennude thagappan anga poi irukkirar. My father happened to visit there. அங்க தண்ணிக்குள்ள குதிச்ச ஆழத்துக்குள்ள போனா கூட யாரும் போக மாட்டோம், மேலே தான் மிதக்கிட்டு இருப்போம். Even though we dive into that waters, we will never go into the depth, we will just float upon the waters. அதுனுடைய அர்த்தம் என்ன? What is the meaning of that? பேர் Dead Sea, சவக்கடல், சாகும்படியாக ஏற்படுத்தப்பட்ட கடல். That is the sea that is ordained for death. தண்ணீர் வாரி கொண்டு போக முடியாது வருகிறது. The floods is going to come to swallow us up. And the sodhane namai alikkumbadiya varugirathu. This trial is going to come to destroy us. Anal alivu varadhu. But we destruction will not come upon us. And the Hermon malayirundhu devanudaiya anbu nimittam devan anuppugiradhaan indha paadugal. The sufferings that as the dew that comes down from Mount Hermon, as it comes as a suffering to us. Nam alugiyin panna pallathakkal nadandhalum, though we walk in the valley of tears, anam paadu padugiradhaan andha nerathil parama thagappan namakka avar urugugirar. While we were in the times of suffering, our heavenly father, he also melts for us. ஆகையால் அவர் அனுமதிக்கிறதான அந்த சோதனைகள் நாம் மடிந்து போக மாட்டோம். So the trials that he allows us in our life, we will not be destroyed in them. பிசாசை நம்முடைய வாழ்க்கையில் அவர் அனுமதிக்கும்போது அவன் கொல்ல வருவான், ஆனால் அதனுடைய ரிசல்ட் அவன் நசுக்கப்படுவான், நாம் உயர்த்தப்படுவோம். When God allows such trials in our life, devil will try to come and destroy us, but it is not we who would be destroyed, but it is the devil that will be destroyed. பேதுருவே, சாத்தான் உன்னை கோதுமை சுலகினால் புடைக்கிறது போல உன்னை புடைக்க முடியாது, என்னிடத்தில் சாத்தான் அனுமதி கேட்டான். And looking unto Peter, the Lord said, devil has asked permission that he might sift you as a wheat. ஆனால் நான் உன்னை தொட வேண்டாம் என்று சொல்லவில்லை. But I did not say that he should not touch you. சரி போ என்று தான் சொல்லியிருக்கிறேன். And I said, okay, you can go. ஆனால் நான் உனக்காக ஜெபிக்கிறேன். But however, I have prayed for you. நீ அது இந்த சோதனை நிமித்தம் நீ குணப்பட வேண்டியதான சில பகுதிகள் உண்டு. And through this trial, there are something that you should be healed of. நீ குணப்பட்ட பிறகு உன் சகோதரர்களை ஸ்திரப்படுத்து. After you are established, you go and establish your brethren. ஆகையால் இந்த கடைசி நாட்களில் நடக்க போகிற இந்த போரில், so in this battle, in the war, that in these last days, சாத்தான் நம்மை வாரி கொண்டு சவக்கடல் போடும்படியா வருவான். And Satan will come so that he might gather us together and he should cast out into the Dead Sea. ஆனால் நாம் மூழ்க மாட்டோம். But we will not drown. நாம் சாக மாட்டோம். We will not die. கர்த்தர் நம்மை இது நிமித்தம் உயர்த்த போகிறார். The Lord is going to exalt us because of this. அவரை நம்பினவர்கள் வெட்கப்பட்டு போனதில்லை. All those that hope in him, they will never be put to shame. எந்த சத்ரு நம்மை கொல்லும்படியா வந்ததோ, the very adversary that comes against us to kill us, அந்த சத்ரு நம்மை உயர்த்தி தான் போகும். And that adversary will exalt us on the contrary. ஒரு கதை இப்படி உண்டு. There is a story like this. ஒரு மனுஷனுடைய ஒரு கழுதை ராத்திரி நேரத்தில் அவருடைய வீட்டில் இருக்கிற ஒரு காலியான கிணற்றுக்குள் விழுந்து விட்டது. A donkey of that man, in the morning it drowned in a well. மனுஷன் யோசிச்சார், கழுதைக்கு வயசாயிடுச்சு, கிணறும் வேஸ்ட் ஆயிருக்கு என்று சொல்லி நிறைய ரப்பிஷ், மண், கல்லெல்லாம் எடுத்துட்டு இதை கிணறையும் மூடிடலாம், கழுதையும் புதைச்சிடலாம் என்று சொல்லி ராத்திரியோடு எல்லாம் மண்ணெல்லாம் வந்து கொட்டிட்டு அந்த இருட்டில் அவளை கொட்டிட்டு போயிட்டார். And he said, the donkey is old and the well is of no use, so let me bury this donkey along with the well. And he took all the rubbish and stones and put everything and he buried the donkey. கிணறு நிறைந்திருக்கும் என்று சொல்லி அவர் போய்விட்டார். And he thought that a well would be to the full and he went off. காலையில வந்து பார்த்தா கிணறு மூடி இருக்கான கழுதை வெளியில நிக்குது. And in the morning when he saw it was indeed the well was full, but the donkey was out of the well. கழுதை என்ன பண்ணிடுச்சு தெரியுமா? What did this donkey do? இவர் மண்ணை கொட்ட கொட்ட
அந்த முதுகுல இருக்கிற மண்ணை உதறி உதறி அது மேல நிக்க ஆரம்பிச்சது. And as this man was pouring out all this mud and sand upon the donkey, it shook off the dust and it came about the dust. இவரே புதைக்க இந்த கழுதையை புதைக்க வேண்டும் என்று போட்ட மண்ணு இந்த கழுதைக்கு படியாக உயர்வதற்கு படியாய் மாறிவிட்டது. This mud that was poured upon the donkey to bury it, it became a stepping stone to for this donkey to come out of the well. அதுபோல இந்த யோர்தான் நதி நம்மை சாகடிக்க முடியாத வருகிறதான நதியானது நம்மை கானான் தேசத்துக்குள் உயர்த்தும்படியாக நதியாய் மாறிவிடுகிறது. So also this river Jordan, it comes so that it might destroy and to take over us, it will make us on the contrary to make us to gather us to go into Canaan. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 2 Corinthians chapter 4 8ஆம் 9ஆம் 10ஆம் வசனங்களை வாசியுங்கள். Let's read from verse 8, 9 and 10. நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்தும் மனமுறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம். பாருங்கள், கிறிஸ்து இயேசுனுடைய ஜீவன் நமக்குள் வெளிப்படும்படியாக அவருடைய மரணத்தின் சாயலே நாம் தரித்திருக்கிறோம். We are put on the death of Jesus thing, that so that the life of Jesus might be manifested in us. நமக்குள் நம்முடைய வாழ்க்கையில் பாடுகள் வர வர, சாவுக்கேதுவான பாடுகள் வர வர, கிறிஸ்துவின் ஜீவன் தான் நம்மூலமாய் வெளிப்படுகிறது. So as this deadly suffering it is coming more and more unto us, the life of Jesus, it is on the increase. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தரம் நம்மை காத்தராலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தரம் நம்மை காத்தராலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று முழங்கி. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று முழங்கி. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்தராலே. நெருக்கப்பட்டோம் மடிந்திடாமல் கர்த்தர் நம்மை காத்தராலே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்று முழங்கே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை. ஆகையால் இந்த பாடுகள் வழியாக போக நாம் பயப்படக்கூடாது, அவருடைய கிருபை என்றும் உள்ளது. So let us not fear when we go through this suffering. His grace is more than enough for us. யோசேப்பினுடைய சகோதரர்களுக்கு யோசேப்பை பார்த்தாலே பொறாமை. The brothers of Joseph, the moment they saw Jesus, they filled with envy. எப்போ சான்ஸ் கிடைச்சா அவனை கொன்று போட வேண்டும். When can we get a chance so that we might kill him? யோசேப்புக்குள்ள கூட சில சில சுத்திகரிக்கப்படாத சுபாவங்கள் உண்டு. And even in Joseph there are some there are things that is not sanctified. யோசேப்பு ரெண்டு சொப்பனங்களை கண்டான். Joseph had two dreams. முதல் சொப்பனத்தை சொன்னான். He explained his first dream. And artham annanmarkum purinjathu appavukkum purinjathu. Both the brothers and the father, they were able to understand. Odane appavum kekkara, enna po nee enna engalai aali seiyapporiya. Even the father asked, what is now, are you going to reign over us? Appa appavukkum pidikkala annanmarkum pidikkala. So it means that even the father as well as the brothers, they did not like it. Rendavathu swapnathe paartha. And he had the second dream. Ipa enna pannanum pidikkalen therinja vaayam Now what they should do, they did not like it, they should shut their mouth. அவங்க பொறாமை பார்க்கதே இவனுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்ன ரெண்டாவது ஒரு சொப்பனம் பார்த்தேன். And when he looked at that envy, he was very joyful and he had a second dream. இன்னும் கோபம் வந்துருச்சு. They were more angry. அண்ணன் மார்க்கு நல்ல கோபம்னு இவனுக்கு ஏற்கனவே தெரியும். And he very well understood that the brothers are very angry with him. அந்த கோபத்தினுடைய ஸ்டார்டிங் என்ன, அப்பா இவனுக்கு மட்டும் Dress வாங்கி பல வர்ணம் அங்கி வாங்கி கொடுத்தார், மற்றவங்க எல்லாம் வாங்கி கொடுக்கல. அது அப்பா வேணும்னே காட்டுறாரு, அண்ணன் மானுடைய பொறாமை வர வர காட்டுறாரு.
And the reason is the father gave this multicolored dress only to Joseph and not to his brothers, and so that this father gave this dress so that he might provoke the envy on his brothers. இப்ப அப்பா கூப்பிட்டு யோசேப்புக்கு ஆகாரம் கொடுத்து அண்ணன்மார்ட்ட கொடுத்துட்டு வா. And now this father calls Joseph and gave some food so that he might give to his brothers. ஏற்கனவே அண்ணன்மார்க்கு கோபம். Already his brothers are angry with him. போகும் போதாவது வேற dress போட்டுட்டு போக கூடாது. And when he goes there, is it not that he should wear another dress and go? அப்போது அந்த பலவர்ண அங்கி போட்டு தான் போறான். And even then also he adorned himself with that multicolored dress and goes there. ஆனா அந்த குழியில போட்டு விற்கப்பட்டு ஜெயிலுக்குள்ள போட்டு அந்த 13 வருஷம் அவன் சோதிக்கப்பட்டு ஒரு தாழ்மையான மனுஷனாக வாலிபனாக எழும்பினான். And he was thrown into the pit and he was taken as a captive, and he was thrown into the pit and taken as a captive in the prison, and all those 13 years he was humble so that he became a worthy young man. 13 varshangalukku munbaga naan oru sopanathai paarthen adutha thirupi naan oru sopanathai paarthen naan endru sonnavan ippozhudhu paarvan azhaikkira nee sopanathai vyakhyanam seivai endru kelvippatten naan alla endru solla palagi vittar. And he was said, I saw a dream. I saw a dream. And after he was tried for 13 years, when Pharaoh called, you are an interpreter of dreams, he said, it is not I, it is my God. இது போல தேவன் அவருடைய அன்பு நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிக்கிறதான சோதனைகளில் அவரோடு ஒத்துழைத்தால் நமக்குள் ஒரு மறுரூபத்தின் வேலை அவர் செய்து கொண்டிருப்பார். So also if we cooperate with God so that he might mold us, when he leads us in all our trials, he will do a work of transformation in our lives. இயேசு மறுரூப மலையில் ஏறினார் என்று நாம் வாசிக்கிறோம். We read in the scriptures that Jesus, he climbed upon the mount of transfiguration. நாம் நினைக்கிறது போல அது ஒலிவ மலை அல்ல. As we think, it is not the mount of olives. மத்தேயு 16 அதிகாரத்திற்கு வேதத்தை திருப்பினால், when we turned our bibles to the gospel of Matthew chapter 16, 13 வசனத்தை வாசித்தால், when we read verse 13, பின்பு இயேசு பிலிப்பு செசரியாவின் திசைகளில் வந்தபோது. போதும், பிலிப்பி செசரியா என்கிறதான ஒரு ஊருக்கு வந்திருக்கிறார் இயேசு. Jesus came to the coast of Caesarea Philippi. அதற்கு பிறகு 17:1 வாசித்தால், and after that when we read 17:1, 6 நாட்களுக்கு பிறகு அவர் ஒரு உயர்ந்த பர்வதத்தை ஏறி போகிறார். And after 6 days he climbed upon a high mountain part. அது எந்த பர்வதம் தெரியுமா? Do you know what this mountain speaks? In the Philippi Caesarea engra ooru pakkathil irukkira uyirnda parvadam endru sonnal inda Hermon malai dhaan. And it is this mountain that is near this coast of Caesarea Philippi. 9200 adi uyiram andha malaikku adhaan uyirnda parvadam. It is around 9260 feet above. Ange poi avargalukku munbaga avar marurubam adaindar. And there he went before them and he was transfigured. இது போல நம்முடைய கடைசி கால சோதனைகள் நம்மை மறுரூபத்திற்காக ஆயத்தப்படுத்த போகிறது. So also the trials in these last days, it is preparing us for our transfiguration. எர்மோன் மலையிலிருந்து புறப்படுகிறதான அந்த யோர்தான் நதி மிகுந்த பாடுகள் மிகுந்த உபத்திரவம் அந்த எர்மோன் மலையில் நடக்கிறதான மறுரூபத்திற்காக நம்மை தகுதிப்படுத்துகிறதான பாடுகள். And this dew that is proceeds out of Mount Hermon, it speaks about the sufferings and it is going to prepare us for that glorious day. ஆனால் இந்த யோர்தான் நதியை கடக்கும்போது, but when we cross this river Jordan, இரண்டு காரியங்களை நாம் உணர வேண்டும். We need to understand two things. சிலர் ஆண்டவர் இரண்டு விதமான விடுதலைகளை நமக்கு தருவார். God gives us two kinds of deliverances. ஒன்று பாடுகளிலிருந்து விடுதலை. One, a deliverance from our suffering. இரண்டாவது பாடுகள் மத்தியில், அதாவது பாடுகளுக்குள் நம்மை கடந்து போய் பாடுகளில் விடுதலை. And second, that we go throughout the sufferings and at the end of the suffering there is a deliverance. அதாவது ரெண்டுக்கும் வித்தியாசம் தெரியுமா? பாடுகளிலிருந்து விடுதல் என்று சொன்னால் பாடுகள் கிட்ட போகும், ஆனா ஒண்ணு நடக்காது. ஆனால் பாடுகளில் விடுதல் என்று சொன்னால் அந்த பாடு அனுமதிப்பார், அதுக்குள்ள போகணும், ஆனால் நமக்கு சேதம் வராதபடி கண்டு பாதுகாப்பு. When we say deliverance out of suffering, when we will go near to that suffering, it will not hurt us, but the other things, we will go through that suffering, but the
God will preserve us throughout that suffering. That is another kind of deliverance. 91st sangeetham, Psalms 91, மூன்றாம் வசனம் வாசிங்க. Let's read verse 3. அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்புவிப்பார். அப்போ கொள்ளை நோய்க்கும் அந்த கண்ணியிலிருந்து நம்மை தப்புவிப்பார். He will deliver us from the noisome pestilence. 15th வசனம் வாசிங்க. Let's read verse 15. அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து பாருங்க, ஆபத்திலிருந்து பாதுகாப்பேன் என்று சொன்னான். ஆபத்தில் நான் அவனோடு இருந்து, அப்படி என்றால் அந்த ஆபத்துக்குள்ளாக கடந்து செல்ல அவர் அனுமதி கொடுப்பார். He doesn't say he will preserve him from that danger, but he says I will be with him in trouble and I will deliver him. இது போல அந்த யோர்தான் நதியை கடக்கும் போது நமக்கு ரெண்டு அனுபவங்கள் உண்டாகும். So also when we cross this river Jordan, we will have two experiences. சில நேரத்தில் தண்ணீரை cross பண்ண வேண்டும். At some time we have to cross this waters. சில நேரத்தில் வெட்டாந்தரையில் நடக்க அவர் உதவி செய்வார். Sometimes he will enable us to cross in a dry land. இந்த யோர்தான் நதியில ஒரு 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 இடம், உயர்ந்த அந்த தண்ணிக்குள்ள ஒரு பிரிட்ஜ் போல ஒரு உயர்ந்த மேடு இருக்கிறது, இந்த கரையிலிருந்து அந்த கரை வரை. In the river Jordan, in the midst of the waters, there is a bridge like thing which has a mount that is above in the midst of the waters. யோசுவா 2 அதிகாரம் 7 வசனத்தை வாசிக்கும் போது அதை பார்க்கலாம். We can see that when we read in Joshua chapter 2 verse 7. அந்த மனுஷர் யோர்தானுக்கு போகிற வழியில் துறைகள் மட்டும் அவர்களை தேட போனார்கள். அவர்களை தேடுகிறவர்கள் புறப்பட்ட உடனே வாசல் அடைக்கப்பட்டது. அப்ப அங்க யோர்தானின் துறைகள் என்று நாம் வாசிக்கிறோம். Fords of Jordan. We need read about the fords of Jordan. அப்ப அந்த யோர்தானின் துறைகள் என்று சொன்னால் தண்ணீருக்குள்ளாக, வெளியே தெரியாது, தண்ணீருக்குள்ளாக முழு யோர்தான் நதி ஆழமா இருக்கும் போது இந்த கரையிலிருந்து அந்த கரை வரைக்கும் ஒரு உயர்ந்த மேடு கால் வைத்து நடக்கலாம். When we cross through the waters of Jordan, we cannot see this, but there is a fords of Jordan from this shore to the other shore, and through that we can cross over this Jordan. இது போல நாம் யோர்தானை கடக்கும் போது, so also when we cross this Jordan, நம்முடைய ஆவிக்குரிய ஜீவத்தில் தீய சக்திகள் நம்மை தாக்க வரும் பொழுது, when in our spiritual life when this evil powers when they try to come and attack us, அந்த தண்ணீர் நம்மை வாரி கொண்டு சவக்கடலில் நம்மை விடாதபடிக்கு, so that this waters cannot gather us together and cast us into hell. ஒரு நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு துறையை, உயர்ந்த மேடை கர்த்தர் வைத்திருக்கிறார். Even in our spiritual life the Lord has kept us a ford amongst that waters. வழுவாதபடிக்கு நம்மை பாதுகாக்கிற தேவ கிருபைதான் அந்த யோர்தானின் துறைகள். And this fords of Jordan is that the grace of God that will not, that will keep us till the very end. கிருபை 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 என்று சொல்லி அந்த தண்ணீரை கடக்க போகிறோம். We are going to cross this water saying grace, grace and grace. அடுத்தபடியாக ஆசாரியுடைய கால் வைத்தபோது அந்த தண்ணீரே நின்று விட்டது. Nextly when the feet of the priest it stepped on the waters, that waters it stood still. ஆகையால் ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கிறது போல ஆண்டவர் மிகுந்த அதிகாரத்தை கொடுத்து சில நேரங்களில் அந்த சேதமே கிட்ட வராதபடிக்கு நம்மை பாதுகாப்பார். God is going to give a great authority. Sometimes he will not allow that danger to even come us to near us. இப்போ நாம் சந்திக்கிறதான இந்த சின்ன சோதனைகள் இருக்கிறது, நம்முடைய கடன் பிரச்சனை, நம்முடைய வியாதி, வீட்டில் இருக்கிற சண்டை, அந்த ரட்சிக்கப்படாதவர்கள் மூலமாக வருகிறதான நிந்தைகள், இதுதான் நம்மை அந்த பெரிய யோர்தானுக்காக ஆயத்தப்படுத்துகிறதான, எப்படி மாணவர்களுக்கு எக்ஸாமுக்கு ஆயத்தப்படுத்துவதற்காக டெஸ்ட் வைத்திருக்கிறார்களோ அது போல தான் இது. All the trivial sufferings and trials that we undergo, like our debts and our financial crisis and all the reproach that we get from the other people, all these things are preparation so that we might get all to that main exam. ஆனா பைபிள் ஒரு வசனம் உண்டு. But we have a verse in the Bible. நீ காலாட்களோடு நடக்கும்போது நீ சோர்ந்து போவாய் என்றால், if you walk along to men you are wearied, if thou strive with the footmen and they weary thee, if you strive with footmen and they weary you. In the vasanam Jeremiah 12th adhyayam 5th vasanam, Jeremiah chapter 12 verse 5. நீ காலாட்களோடு ஓடும்போது உன்னை இளைக்க பண்ணினார்கள், ஆனால் குதிரைகளோடு எப்படி சேர்ந்து ஓடுவாய்? சமாதானமுள்ள தேசத்திலேயே நீ அடைக்கலம் தேடினால் யோர்தான் பிரவாகித்து வரும்போது நீ என்ன செய்வாய்? ஆங்கிலத்தில் சமாதானம் உள்ள தேசத்தில்
நீ சோர்ந்து போவை என்றால், அவர்கள் உன்னை சோர்வடைய செய்வார்கள் என்றால், யோர்தான் பிரவாகித்து ஓடும் போது நீ என்ன செய்ய போகிறாய்? In English it is written, if in the land of peace they can weary you, then how will thou do in the swelling of Jordan? சின்ன டெஸ்ட்ல 10 மார்க் 15 மார்க் வந்த செமஸ்டர் எக்ஸாம்ல என்ன பண்ண போறே? If you get a very low mark, 10 marks and so in the small test, how can we get victory in the semester exam? அதனால அந்த பெரிய யுத்தம் வருவதற்கு முன்பா இந்த சிறிய யுத்தங்களில் நாம் ஜெயம் பெற பழக வேண்டும். So we need to get exercise ourselves before that big exam. We should get all this test in this small trials. நேற்று உபவாச ஜெபத்தில் சொல்லி கொண்டிருந்தேன். I was just speaking in yesterday's fasting prayer. ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் மாணவனுக்கும் ஒரு பிளஸ் டூ மாணவனுக்கும் வித்தியாசம் உண்டு. There is a difference between a second standard student and a plus two student. ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் வந்து அந்த ஃபைனல் எக்ஸாம் எல்லாம் முடிச்ச பிறகு அவன் வீட்டுக்கு ஹாப்பி ஹாலிடேஸ் ரெண்டு மாசம் லீவு கிடைச்சது. எக்ஸாம் எப்படி எழுதுனா அதெல்லாம் கவலை கிடையாது, அப்பா அம்மா கவலை அது. ரெண்டு டென்ஷன் உண்டு. He had two tensions within him. No result varala adukapra dhaan happya illaya theriyum. Only after the results are announced, then that will decide our happiness. Adutha tension idhukku mela enna eppadi? And the next tension is after this what? Idhu pole indha kathirku stotram enakku vandu 10 naal இப்படி பயங்கர சோதனை வந்துருச்சு, கர்த்தர் விடுதலை கொடுத்தார் அப்படின்னு மொட்டையா சாட்சி சொன்னா அது செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட் சாட்சி. அது If we say plainly, praise the Lord, God has given me a deliverance after 10 days of a trial, that is compared to the second standard student. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் எழுதி முடிச்சிட்டேன் அப்படின்னு சாட்சி சொல்ற மாதிரி. எப்படி எழுதுனேன், பாஸ் ஆவியா, ரிசல்ட் வரலையோ, அதெல்லாம் நம்ம யோசிக்கணும். When we say, praise the Lord, I have written my second standard exam, it is okay, but what is the outcome of the result and how did you fare in your exam? அதனால நாம் சோதனைகளை சந்தித்து வெளியே வருவதல்ல முக்கியம், அதை எப்படி சந்தித்தோம் அதனால் என்ன உயர்வு எனக்கு உண்டாயிருக்கிறது, அவருடைய பிரமாணங்களை நான் கற்றுக்கொண்டேன் என்ற சங்கீதக்காரன் சொல்லுகிறார். நான் கற்றுக்கொண்டேனா? It is not that we have met our trials and we have come over that, but how did we come out of it? As the psalmist said, I have learned thy commandments by my suffering. Are we able to say so? நான் ஊழியத்துக்கு வந்து என்னுடைய இரண்டாம் வருடத்தில், when I came to the ministry in my second year, முதல் கூட்டத்தை நான் நடத்த போனேன். I happened to conduct my first meeting. அது ஒரு காத்திருப்பு கூட்டம். That is a tarrying meeting. நிறைய நிறைய பெரிய அபிஷேகத்தை ஆண்டவர் ஊற்றினார். And the Lord indeed he poured a great anointing. அப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஃபர்ஸ்ட் கூட்டமே நல்ல ஃபயரா இருந்தது. And I was really joyful. The very first meeting, it was a blessed. ரூமுக்கு போன உடனே ஒரு வாலிப பையன் வந்தான். And the moment that I went to my room, a young man came to me. இப்போ அந்த கூட்டம் எப்படி இருந்தது, அதாவது எனக்கு என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் ஃபீட்பேக் வாங்கணும் இல்லையா? அவங்க நல்லா இருந்தது சொன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு இல்லையா? அதனால ஒரு கேள்வியை நான் கேட்டேன். So it is that I should get a feedback of my conducting the meeting. So for that reason I asked him, how was the meeting? நேரா நம்ம மீட்டிங் எப்படி இருந்தது கேட்டது என்ன, எனக்கு பெருமையா இருக்கு இல்லையா? ஆனா நான் வேற தந்திரமா கேட்டேன். நான் If I happen to ask directly how was the meeting, it speaks about my pride, but I subtly asked him in a indirect way. இன்னைக்கு கூட்டம் இதுதான் ஃபர்ஸ்ட் மீட்டிங் அதனால தான் அப்படின்னு சொன்னேன். அப்ப என்ன சொல்லுவான், இல்ல பிரதர் எவ்வளவு நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லுவா? அதை சொல்றதுக்காக தான் இப்படி நான் சொன்னேன், ஃபர்ஸ்ட் மீட்டிங் அதனால தான் அப்படின்னு சொல்லி நான் முடித்தேன். And I started like this, this is my first meeting and because of that I started, because I should expect, oh brother it is very good, and that was the answer I was expecting. அவன் சொன்ன பதில் என்னவென்றால், but do you know what was his reply? பரவாயில்ல, it is okay brother.
அதோடு நான் ஒரு பிரமாணத்தை கற்றுக்கொண்டேன். And with that I learned a statute. இனிமே feedback வாங்காத, கேள்வி கேட்காத. So from henceforth never expect a feedback or question. உன் பெருமைக்கு ஆகாரத்தை ஊட்டி விடாதே. Do not feed your pride. அப்போ இது போல எத்தனையோ சோதனைகளிலிருந்து எதை செய்ய வேண்டும், என்ன பேச வேண்டும், என்ன செய்ய கூடாது, இதெல்லாம் நாம் கற்றுக்கொள்கிறோம். So in all our trials we need to learn what should we do, how should we do, and what should happen next. இப்படி நாம் நன்றாய் படித்து படித்து தாழ்த்தி நம்முடைய வாழ்க்கையை மாற்றி சில பிரதிஷ்டைகளை செய்து அந்த பெரிய யுத்தத்துக்காக நாம் ஆயத்தப்பட வேண்டும். So we should learn all these things and we should humble ourselves and we should prepare ourselves for that great and a terrible war. நம்முடைய கண்களை மூடுவோம். So let us close our eyes. அந்த யுத்தத்தை நாம் சந்திக்க போகிறோம். We are going to meet that warfare. வேண்டாம் என்று சொன்னால் யோர்தானை கடந்து அந்த கானானுக்கு போக முடியாது. இக்கரையில் இருந்து செட்டில் பண்ண வேண்டும், அவ்வளவுதான். If we say no, we cannot cross the river Jordan and we will be satisfied being in the other shore. பரலோகம் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டும். We need to adjust ourselves without heaven. பரலோகம் இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணா அதற்கு தான் நரகம் என்று பேர். And it is a name that is given as hell when we when we adjust ourselves without heaven. தேவனுடைய பிள்ளையே அந்த நதியை கடந்து தான் ஆக வேண்டும். Dear child of God, you should cross that river. ஆனால் கர்த்தர் அதை கடந்து போகும்படியாக ஆசாரியுடைய கால்களை அவர் அபிஷேகம் பண்ணி வைத்திருக்கிறார். The Lord has anointed the feet of the priest so that they might cross the river Jordan. யோசித்து பாருங்கள், அந்த ஆசாரியர்கள் பலவீனமான சாதாரண நம்மை போல மனுஷர்கள் தான். Imagine and consider, those priests are ordinary people like we and they are weak. ஆளை வாரி கொண்டு போக வேண்டிய அந்த நதி கால் வைக்கும் போது காலை வாராமல் அந்த தண்ணீர் நின்று விட்டது. The river that is supposed to swallow all the people that come against him without dragging all the feet, the moment they placed that feet, it stood still. அப்படி ஒருவேளை அந்த தண்ணீரை கடக்க வேண்டும் என்றால், if it happens that we need to cross that water, அந்த தண்ணீருக்கு அடியில் ரகசியமாய் மறைந்திருக்கிற துறைகளை கர்த்தர் காட்டுவார். The Lord will make us reveal the force that is secretly hidden in the waters. அதுதான் கர்த்தருடைய கிருபை. That is the grace of God. எத்தனை பேர் அந்த யோர்தான் நதிக்கு போகணும், அந்த நதியை கடக்க ஆயத்தமா இருக்கிறோம்? How many of us are ready to cross the river of Jordan? கர்த்தர் அவருடைய கிருபையை தருவார் என்றால் நான் அந்த நதியை கடந்து செல்ல ஆயத்தமா இருக்கிறேன். If the Lord gives me enough grace, I am ready to cross the river of Jordan. நம்முடைய முற்பிதாக்கள் தைரியமா அந்த நதியை கடந்தார்கள். Our forefathers with boldness they crossed the river. நாமும் அந்த நதியை கடந்து போக போகிறோம். We also are going to cross the river. தண்ணீரை பார்க்க வேண்டாம். Let us not see the waters. அந்த தண்ணீரின் வேகத்தை பார்க்க வேண்டாம். Let us not see the current of the waters. எத்தனை பேர் இதில் செத்திருப்பார்களே என்று கணக்கு போட வேண்டாம். Let us not take an account how many of people would have already died. பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்தை தரிசிப்போமாக. Let us have a vision of the land that is flowing with milk and honey. அதை சுதந்திரிக்கும்படியான இந்த வனாந்திரத்தில் இதுவரைக்கும் கர்த்தர் என்னை கொண்டு வந்தார் என்று தைரியப்படுவோமாக. Let us be encouraged so that the Lord has brought me into the wilderness so that I might inherit that land. இதுவரைக்கும் கொண்டு வந்த என்னுடைய தேவன் என்னை கைவிடுவாரா? The Lord was hitherto brought me even now till now would he leave me? கரங்களை உயர்த்தி சொல்லுவோமாக, தேவன் என்னை கைவிட மாட்டார். Let us lift up our hands and say the Lord will not forsake me. அழைக்கிறவர் உண்மையுள்ளவர். Faithful is he who has called me. அவர் என்னை கடக்க செய்வார். He will enable to cross. எகிப்திலிருந்து என்னை விடுதலை ஆக்கினவர் கானான் தேசத்திற்குள் என்னை கொண்டு செல்வார். He was delivered me from Egypt. He was able to cross this river and enter it. வாயை திறந்து அறிக்கை பண்ணுவோமா? Let us open our mouth and confess. நம்மை வாரி கொண்டு வருகிறத போகும்படியாக வருகிற அந்த தண்ணீர் இந்த சத்தத்தை கேட்கட்டும். Let this water here which tries to swallow us up, அந்த தண்ணீரின் இறைச்சலை விட நம்முடைய வார்த்தையின் சத்தம் உயர்ந்ததா இருக்கட்டும். More than the sound of the waters, let the voice of our faith, it should be louder. யோர்தான் நதியே உன் வேகம் எம்மாத்திரம், எனக்குள் இருக்கிறவர் பெரியவர். Before the Lord God, what is this Jordan? Because he that is in me is greater. சோதனை சந்திக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, oh children of God who are meeting your trials, கடல் பிரச்சனையை பார்த்து நீ பேசு. Looking at your debts, speak. உன் வியாதியை பார்த்து நீ பேசு. Speak to your sickness. நீ வேலை இல்லாமல் இருந்தால் நீ அந்த வேலை இல்லாத சூழ்நிலை பார்த்து நீ பேசு. If you do not have job, speak to that circumstance without your job. எந்த சோதனை இருந்தாலும் நீ அதை பார்த்து பேசு. Whatever be your trials,
speak to the child. குழந்தை இல்லாத நிந்தையின் பாதையில் நீ போனாலும் அந்த சோதனையோடு நீ பேசு. You are being burdened. If you are that path of reproach, speak to the பிள்ளைகள் reproach. உன் பிள்ளைகள் அடங்காமல் இருப்பார்கள் என்ற அந்த சோதனையை பார்த்து நீ பேசு. If your children are adamant and they are disobedient, speak to the disobedient. யோர்தானே, என் தேவனுக்கு முன்பாக நீ எம்மாத்திரம். Oh ye Jordan, what are you before my God? உன்னை அடக்க கர்த்தர் என்னை வைத்திருக்கிறார். God has kept me so that I might subdue and control you. உன் வேகத்தை நிறுத்த என் காலை கர்த்தர் அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். God has anointed my feet so that I might control your speed. உன் வேகத்தை நிறுத்த கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணி இருக்கிறார். God has anointed me so that I might control your current. பயப்படாதே சிறு மந்தையே. Fear not, O little flock. அந்த யோர்தானை பார்த்து நீ பயப்படாதே. Do not fear seeing Jordan. பூர்வத்தில் இருக்கிற நம்முடைய முற்பிதாக்களை கடக்க பண்ணின தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். The Lord who enabled our forefathers, he is with us even today. பெரிய பர்வதமே, நீ எம்மாத்திரம், நீ செருபாவிற்கு முன்பாக சலபூமி ஆவாய். Oh great mountain, what are you? You will be as a plain before Zerubbabel. அந்த ஆசாரியர்கள் அபிஷேகம் பெற்றவர்கள். These priests, they are anointed. அந்தந்த நேரத்தில் அபிஷேகம் இறங்கும், அவ்வளவுதான். And at that moment, the anointing will descend upon them. ஆனால் ஆவியானவர் நமக்குள் குடியிருக்கிறார். 24 hours நமக்குள்ள இருக்கிறார். But the Spirit of God, he is indwelling in us for 24 hours a day. அந்த ஆசாரியுடைய கால்களுக்கு இந்த அதிகாரத்தை விட கர்த்தர் நமக்கு பெரிய அதிகாரத்தை தந்திருக்கிறார். More than the authority that the Lord has given for the feet of the priest, he has given a greater authority for us. அந்த சோதனை பார்த்து நீ கட்டளையிடுவாயாக தேவனுடைய பிள்ளையே. Come on, O child of God, looking at the trial. இரையாதே, அமைதியாயிரு. Do not arise, be silent. கர்த்தர் அந்த அதிகாரத்தை தந்திருக்கிறார். The Lord has given you the authority. காற்றோடு பேசக்கூடிய அதிகாரம். Authority to speak to the wind. அலைகளோடு கடலோடு பேசக்கூடிய அதிகாரம். Authority to speak to the tempest and the sea. கர்த்தர் உங்களுடைய கால்களை பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். The Lord is strengthening your feet. அந்த விபரீதமான சூழ்நிலையை மாற்றக்கூடிய அபிஷேகத்தை தந்து கொண்டிருக்கிறார். The Lord is giving you an anointing to change that dangerous circumstances. ஓ ராமாய் சமானியா சரப கலமானிய ரசதுடா. Thank you, Lord. Thank you, Jesus. Thank you, Jesus. Stotram, Yesuve. Stotram. யோர்தானை கடந்தோம் அவர் பெலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்து என்றென்றும் வாழ்வோம். ஆத்துமாவே, என் முழு உள்ளமே உன் அற்புத தேவனை ஸ்தோத்ரி பொங்கிடுதே என் உள்ளத்திலே நன்றி பெருவெள்ளமே. Hallelujah, pongirudhe, en ullathile, peyandi peruvellame. Yordane kadandhom avar velathaar, erigovai thagandhom avar thodiyaar. Yesuvin naamathil jeyam eduthe, ennendrumai vaazhuvom. Aathumave, en ullathile, un aandhavar arpudha devan. நம்முடைய முற்பிதாக்களாகிய பரிசுத்தவான்களை பாருங்கள். Consider our saints of God, our forefathers. படிக்காத சீஷர்கள் பேதுரு யாக்கோபை பாருங்கள். Consider the illiterate Peter and James and others. பேதுருக்கு யாக்கோபுக்கு இங்கிலீஷ் தெரியாது. Peter and James, they do not know English. பேதுரு யாக்கோபுக்கு அவங்க +2 கூட முடிக்கல.
Peter and James, they did not even complete their 12th standard. அவங்களுக்கு உலக பிரகாரமான அறிவு பவுலை போல ஒன்றும் கிடையாது. They did not have any knowledge or wisdom as Saint Paul. ஆனால் இன்றைக்கு பேதுரு யாக்கோபு சியோனில் இருக்கிறார்கள். And now Peter and James are in Zion. அவர்கள் யோர்தானை கடந்து சியோனில் இருக்கிறார்கள். They crossed the Jordan and they are in Zion. மரணமே உன் கூர எங்கே என்று சவால் விட்டு சியோனுக்கு போய் விட்டார்கள். They challenge our death, where is your sting, and they are in Zion. அவர்களுடைய பலன் அல்ல, அவர்களுக்குள் இருக்கிற தேவனுடைய வல்லமை. It is not their own strength but the power of God that is within them. அதே தேவன் அதே வல்லமையோடு நம்மத்தில் இருக்கிறார். Even the same God with that same power, he is in our midst. யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துணியால், இயேசுவின் நாமத்தில் எடுத்து என்றென்றும் வாழ்வோம். யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துணியால், இயேசுவின் நாமத்தில் எடுத்து என்றென்றும் வாழ்வோம். யோர்தானை கடந்தோம் கர்த்தர் இங்கே ஒரு சேனையை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார். God is preparing a host here. நாம் ஒரு சிறு மந்தை தான். I am a little flock. பல தவறுகளை செய்கிறவர்கள் தான். I am we are a people who do commit mistakes. பலவீனமான மாம்சத்தில் இருக்கிற மனுஷர்கள் தான். We are a people who are weak in our flesh. அந்த சாத்தான் நம்ம மேல் ஒரு விரல் பட்ட அந்த சாத்தானுடைய விரல் பட்டால் செத்து விடுவோம். And even a finger of that Satan, it touches us, we will die. அவன் நம்மை தொடவும் தவில் அவனுடைய உருவத்தை பார்த்தாலே நமக்கு பயம் வந்து செத்து விடுவோம். There is no need that he has to touch us. The moment that we see his figure, we will die. அவ்வளவு பலவீனமானவர்கள், அவ்வளவு மட்டமானவர்கள் நாம். And we are so much weak and we are so much abased. ஆனால் நமக்குள் ஒருவர் இருக்கிறார். But we have someone within us. அவர் யூதா கோத்திரத்து சிங்கம். He is the lion of the tribe of Judah. இந்த சிங்கத்தை அந்த சிங்கம் பார்த்தால் அந்த சிங்கம் ஓடிவிடும். When this lion sees the tribe of lion of the tribe of Judah, it will run away. நாம் எல்லாம் அபிஷேகம் பண்ணப்பட்ட சேனை. We are a host of army, anointed host of army. உங்களுடைய ஊழியத்தை அபிஷேகத்தோட செய்யுங்கள். Do your ministry with an anointing. உங்களுடைய பிள்ளைகளை அபிஷேகத்தோட வளர்த்தெடுங்கள். Bring up your children with an anointing. உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பிரச்சனைகளை அபிஷேகத்தோட சந்தியுங்கள். Encounter your problems in your workplace with an anointing. பிறரிடத்தில் சொல்லுகிற சுவிசேஷத்தை அபிஷேகத்தோடு சொல்லுங்கள். When you share the gospel to others, do it with an anointing. அந்த கடன் பிரச்சனை, அந்த வியாதி அபிஷேகத்தோடு சந்தியுங்கள். Encounter the debt and the sickness with an anointing. மரணமே உன் கூரங்கே. Oh death, where is thy sting? பாதாளமே உன் ஜெயமங்கே. Oh grave, where is your victory? மௌஷபகரமானி அதுதா. Thank you Lord, we thank you Jesus. யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்து என்றென்றும் வாழ்வோம். யோர்தானை கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்து என்றென்றும் வாழ்வோம். யோர்தானை கடந்தோம் நாமத்து ஜெயமெருத்தே.
கண்களை மூடி ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். Let us close our eyes and let us hear a verse being read. 114th சங்கீதம் 114 முதல் 3 வசனங்களை வாசியுங்கள். Let's read from Psalms 114 first 3 verses. இஸ்ரவேல் எகிப்திலும் யாக்கோபின் குடும்பம் அந்நிய பாஷைக்காரரான ஜனத்திலும் இருந்து புறப்பட்ட போது யூதா அவருக்கு பரிசுத்த ஸ்தானமும் இஸ்ரவேல் அவருக்கு ராஜ்யமும் ஆயிற்று. கடல் கண்டு விலகி ஓடிற்று, யோர்தான் பின்னிட்டு திரும்பினது. 5th வசனம் verse 5 as well. கடலே நீ விலகி ஓடுகிறதற்கும், யோர்தானே நீ பின்னிட்டு திரும்புகிறதற்கும், மலைகளே நீங்கள் ஆட்டுக்கடாக்களை போலவும், குன்றுகளே நீங்கள் ஆட்டு குட்டிகளை போலவும் துள்ளுகிறதற்கும் உங்களுக்கு என்ன வந்தது? 7th வசனம் பூமியே நீ ஆண்டவருக்கு முன்பாகவும் யாக்கோபுடைய தேவனுக்கு முன்பாகவும் அதிரு. தொடர்ந்து வாசிங்க. அவர் கண்மலையை தண்ணீர் தடாகமாகவும் கற்பாறையை நீரூற்றுகளாகவும் மாற்றுகிறார். அப்போ இந்த தேவனுடைய சமூகம் அவர்களை நடுங்க செய்தது. And the very presence of God, it made them to tremble. Jordan, நீ எங்களை வாரி கொண்டு போகதானே வந்த, நீயே ஓடுறே போ. Oh Jordan, you came us to swallow us up, why are you fleeing? Jordan பதில் சொல்லுகிற, நான் உன்னை பார்த்து பயப்படவில்லை, உனக்குள் இருக்கிறவரை பார்த்து நான் பயந்து ஓடுகிறேன். Jordan answers saying, I do not tremble because of you, but I tremble of the person that is within you. நாம் ஒன்றுக்கும் உதவாதவர்கள், ஆனால் நம்முடைய தேவன் பெரியவர். We are useless for anything, but our God within us, he is great. உங்களுடைய சோதனையில் கர்த்தர் ஒரு பெரிய ஜெயத்தை வைத்திருக்கிறார். The Lord has kept a great victory in your trials. பெரிய யுத்தம் உண்டு, ஆனால் பெரிய ஜெயமும் உண்டு. We have a great war, but at the same time we have a great victory. யோர்தானே கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்து என்றென்று வாழ்வோம். யோர்தானே கடந்தோம் அவர் பலத்தால், எரிகோவை தகர்த்தோம் அவர் துதியால், இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுத்து என்றென்று வாழ்வோம். கர்த்தர் நமக்காக ஒரு பெரிய யுத்தத்தை வைத்திருக்கிறார். The Lord has kept us for a great warfare. அந்த யுத்தத்தை ஏற்படுத்தின ஆண்டவர், அதே ஆண்டவர் நமக்காக பெரிய ஜெயத்தையும் வைத்திருக்கிறார். The same Lord who appointed this war, the same God, he has kept a great victory as well. ஐயோ, பிசாசு வருகிறதே என்று நாம் பயப்பட வேண்டாம். Let us not say, woe unto us, devil is coming against us, let us not fear. ஐயோ, பெந்தெகோஸ்த ஜனங்கள் வருகிறார் என்று பிசாசு தான் பயப்பட போகிறார். It is the devil, he should get afraid. Alas, the Pentecostal people has come. யுத்தம் கர்த்தருடையது, ஜெயம் நமக்கு. The battle is the Lord's, the victory is ours. விசுவாசத்தோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். Faith, let us praise God. ஸ்தோத்திரம், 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 தொடர்ந்து நடக்க போகிற ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க முடியா? ஸ்தோத்ரிப்போம். ஸ்தோத்ரம், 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 ஸ்தோத்ரம். இன்றைக்கு 3 மணிக்கு இரும்புலியூருக்கு ஒரு வேலை உண்டு. தயவு செய்து பாடுபடுகிற சிந்தை உள்ளவர்கள், சபையை தேவனுடைய ராஜ்யத்தை கட்டி எழுப்ப விருப்பம் உள்ளவர்கள், நாம் ஒரு தொடப்பத்தை எடுத்து அந்த ஹாலை பெருக்கினாலும், தோட்டத்தை பெருக்கினாலும், அது ஒரு தேவ ராஜ்யத்தின் செயல் அது. ஆகையால் மனப்பூர்வமாய் காணிக்க கொடுக்க சந்தர்ப்பத்தை கர்த்தர் நமக்கு தருகிறார், அதை பாவிப்போமாக. அது மாத்திரமல்ல, என்னுடைய வாரத்தில் எந்த நாள் நமக்கு நியமிக்கப்பட்டதோ அந்த நாளில் நமக்கு நாம் போய் நாம் உதவி செய். எந்த நாள் நமக்கு? சாட்டர்டே. இப்போ சனிக்கிழமை போய் நம்முடைய காணிக்கு அங்கே கொடுக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தில் இருக்க பலனை அங்கே ஊற்ற வேண்டும். கர்த்தருடைய கிருபை பெருக வேண்டும். அதற்காக ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்ரம், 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 ஸ்தோத்ரம, ஸ்தோத்ரம். இன்று போன வாரம் யூத் மீட்டிங் போகிறதுக்கு யாருமே வரலை. கர்த்தருடைய கிருபையினால் அடுத்த வாரத்திலேருந்து இங்கே நடத்த போகிறோம்.
ஆனால் வேலைக்கு போகும்படியாக ஒரு வாகனத்தை நாங்கள் ஏற்படுத்துகிறோம். ஆகையால் அது போகும்படியாக விருப்பம் உள்ளவர்கள் அதை பாவித்துக் கொள்ள, இங்கே இந்த கரெக்டாக 3 மணிக்கு ஒரு வாகனம் போகும், அதை அதை பிரயோஜனப்படுத்தலாம். எல்லா துதிகன மகிமை கர்த்தருக்கே செலுத்தி கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம் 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 அல்லேலூயா. அன்பின் பிதாவை நிறைவேற்ற அன்பியோடு துதிக்கிறோம் சாமி. ஆண்டவரே இந்த பரிசுத்த ஆண்டவரே ஆராதனை தேவன்தாமை பொருட்படுத்த அப்படின்னு அன்பியோடு துதிக்கிறோம். ஆண்டவரே பரிசுத்த ஜனங்களையெல்லாம் நீ ஒன்று சேர்த்தீர், அதுக்காக சூத்திரம். ஆண்டவரே ஆண்டவரே இந்த நாள் ஆண்டவரே கர்த்தருடைய நாளாக இருக்கிற அப்படின்னா கர்த்தருடைய ஆண்டவரே ஆலயத்தில் வந்து நாங்கள் ஆமை உண்மையுடைய மகிமையை தரிசிக்கும்படியாக ஆண்டவரே நீர எங்களோடு பேசுகிற வார்த்தைகளை எங்களை காதினால் கேட்க கர்த்தர் ஆண்டவரே இந்த நாளை நியமித்து தந்தீர் சுவாமி. நாங்கள் வந்த ஆண்டவரே நம்முடைய ஜனங்களெல்லாம் கூட்டி சேர்த்துங்க. வந்த நேரத்தில் இருந்து இம்மட்டுமாக ஆண்டவரே பரிசுத்த சமூகத்தை ருசிக்க எங்களுக்கு கிருபை தந்தீரே, அதற்காக நன்றியோடுமை துதிக்கிறோம். இந்த ஆராதனை ஆராதனையின் முற்பகுதிகளாகிய ஆண்டவரே பாடல்கள் ஜெபங்கள் தொடர்ந்து ஆண்டவரே ஆவிய நிறைவு எல்லாவற்றையும் நீர் பொருட்படுத்தீரே, அதற்காக சூத்திரம். ஆண்டவரே நீங்கள் ஒவ்வொரு ஆண்டவரே இந்த ஆராதனை ஒவ்வொரு பகுதியிலும் நீர் எங்களோடு தனிப்பட்ட முறையில் இடைப்பட்டீர், அதற்காக சூத்திரம். ஆண்டவரே இந்த ஆண்டவரே நீர் எங்களை எவ்வளோ என்ன பேசுவீர் என்று ஆண்டவரே நாங்கள் எதிர்பார்த்து ஜெபித்து ஆண்டவரே கடந்து வந்தபடினால் எங்களுடைய இருந்து எங்களுக்கு கேட்டபடி இந்த நாட்கள் நாங்கள் கடந்து சொல்ல வேண்டிய ஆண்டவரே சூழ்நிலைக்கு ஏற்றபடி நீர் எங்களோடு இடப்பட்டு பேசினீரே. உபதேசம் மலை போல பனி போல ஆண்டவரே பொழிந்து ஆண்டவரே சாமி எங்கள் மத்தியில் இறங்கினதே ஆண்டவரே இந்த உபதேச சத்தத்தை கேட்டதான நாங்கள் ஆண்டவரே எங்களுடைய இருதயத்தில் அவற்றை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்க கிருபை தரும்படியாய் ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளையும் கிருபை தரும்படியாய் எங்களுக்கு வேண்டிக்கிறோம். ஆவிக்குரிய பிள்ளைகளுக்காக ஆவிக்குரிய ஜனங்களாய் எங்களுக்கு ஒரு பெரிய யுத்தம் உண்டே. இந்த கடைசி காலத்தில் ஆண்டவரே திட்டவட்டமா நீர் பேசினீரே. ஆண்டவரே சபை குடியில் வந்ததான எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே இந்த கடைசி காலத்தில் நாங்கள் ஒரு யுத்த களத்தில் கடந்து செல்ல அவசியமா இருக்கிற அப்படின்னால் அந்த யுத்தமாகி அந்த யோதானை நாங்கள் கடக்கும்படியாக அது ஒரு ஆண்டவரே சவக்கடலா இருக்கிற அப்படின்னால அந்த கடலில் அந்த யோதானை நாங்கள் அழிந்து போகாதபடி ஆண்டவரே இந்த நாட்டை எர்மோன் மலையிலிருந்து புறப்பட்டு வருகிற அப்படின்னால் பரிசுத்தவான்களோட ஐக்கியத்தையும் பாடுகளின் ஐக்கியை நாங்கள் பாதுகாத்துக் கொள்ள கர்த்தர் கிருபை தரும்படி ஆரம்பித்து வேண்டிக்கிறோம். யார் யார் ஆண்டவரே பாடுகளிலும் மோடுகூட ஐக்கியம் உள்ளவர்களா இருக்கிறார்களோ அவர்கள் இந்த யோதானை கடக்க முடியுமே. இந்த யோதானை ஆண்டவரே அழிக்கும்படியாகவே புறப்பட்டு வருகிறது ஆண்டவரே. ஆனால் இந்த ஜனங்களாய நாங்கள் அழிந்து போகாதபடி இந்த யோதானில் ஒரு துறை உண்டு, ஒரு மேடு உண்டு, அந்த மேட்டின் வழியாக நாங்கள் செல்லும்படியாக தேவஜனங்களா எங்களுக்கு கிருபை அளிக்கிறீரே. ஆண்டவரே சாமி எங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனைகளிலும் ஆண்டவரே ஒருத்தரவை கண்டு நாங்கள் ஆண்டவரே சாமி கலங்கி தவிந்து போகாதபடி இந்த பல அநேக ஒருத்தரங்கள் வழியாகவே தேவனுடைய ராஜ்யத்தில் ஒரு மனிதன் செல்ல வேண்டியதா இருக்கு அப்படின்னார். யார் யார் இந்த யோதானே இந்த ஒருத்தரத்தை சகித்து இந்த மேட்டு வழியாக கிருபையை பெற்றுக் கொண்டு கடந்து செல்கிறார்களோ அவர்கள் தேவனுடைய ராஜ்யம் ஆகிய கானான் தேசம் ஆகிய அந்த எருசலேமி சீயோனை நாங்கள் அடைய முடியும் என்று என்ற திட்டவட்டமாக நீ பேசுகிறீர் ஆண்டவரே. இந்த சத்திய உபதேசத்தை கேட்டிருக்கிறோம். ஆம், ஒவ்வொரு ஆவிக்குரிய ஜீவித்துள்ள போராட்டத்தை யோதானை கண்டு கலங்கி போகாதபடி இயேசு அளிக்கிற கிருபையை ஆண்டவரே நாங்கள் பெற்றுக் கொள்ள அந்த ஆசாரியர் கால் வைக்கும் போது யோதான் ஆண்டவரே பின்னிட்டு போச்சு. யார் யாருக்கு கிருபை உண்டோ அந்த போராட்டங்கள் என்ன பின்னிட்டு போக முடியாது செய்தீர் ஆண்டவரே. நாங்கள் தைரியமா கிருபை பெற்றுக் கொண்டு தகுதிப்படுத்தும் நாம் அனைவரும்.